கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து இதோட கண்டினியூஷன் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். மந்திரம் 7. மந்திரம் 7 வந்து ஒற்றுமையில் வேற்றுமை. அதுதான் வந்து பார்க்கணும். ஒற்றுமையா இருக்கும், அந்த சமயத்துல அதுலயும் வேற்றுமை கூட வந்து இருக்கு அப்படின்னு. அதுதான் நம்ம இங்க ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்ய சாக்ஷுருன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஹரி கிருஷ்ணா கருண சிந்தோ தீரபந்தோ ஜெகத்பதி கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்தே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதா விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்பிரியே. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण। ओम पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णम् आदाय நம்மேவாவசிஷ்யதே. கிருஷ்ணா, இந்த 7வது இதுல வந்து நம்ம எப்படி வந்து அனுபஷ்யத்தை அப்படின்னு நம்ம வந்து போன 6வது மந்திரத்துல பார்த்தோம். 7வது மந்திரத்துல வந்து ஏக்கம் பஷ்யத்தை, அதாவது ஒரே பஷ்ய அப்படின்றத வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திருக்கோம். அது என்ன அப்படின்றது திருப்பி ஒன்னஸ் அண்ட் டிஃபரன்ஸ். ஒற்றுமையும் இருக்கு, அதுல வந்து வேற்றுமையும் வந்து இருக்கு அப்படின்றது. நம்ம ஏகத்துவம் அப்படின்றது வந்து ஒன்னஸ் இன் குவாலிட்டி. எப்படி வந்து கடல்ல வந்து உப்பு இருக்கும், முழு கடல்லயும் வந்து உப்பு இருக்கு. நம்ம கையில ஒரு பிடி எடுத்துட்டா கூட அதுலயும் வந்து உப்பு வந்து அந்த தண்ணியிலயும் வந்து உப்பு இருக்கு. ஸோ இதுல இருக்க உப்போட காம்போசிஷன், அதாவது கெமிக்கல் காம்போசிஷன், அதனுடைய காம்பனன்ட்ஸ் என்னெல்லாம் உள்ள இருக்குன்றது வந்து சேம் தான். நம்ம கையில இருக்கிற அளவோட தண்ணிக்கும் அது கடல்ல இருக்கிற காம்போசிஷனும் வந்து ஒண்ணுதான். ஆனா குவாலிட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கும் அது டிஃபரன்ஸ் வந்து இருக்கு. இது வந்து இந்த அளவுக்கு இருக்கக்கூடியது, அதனோட குவாலிட்டி வந்து வெளிப்படுறது. கடல் வந்து பெருசா இருக்கிறதுனால அதனுடைய குவாலிட்டி வந்து வெளிப்படுது. பகவான் வந்து எப்படி வந்து பகவான்கிட்ட இருந்து நம்ம வந்து தோன்றினா கூட அவரோட குவாலிட்டியை வந்து நம்ம வந்து ஃபுல்லா வந்து கிரகிக்கவே முடியாது அப்படின்றது மகாபாரதம் வந்து சொல்றாங்க. இது சொல்றாங்க அப்படின்னா, பகவானை வந்து நம்ம கண்டிப்பா வந்து சரணடைஞ்சோம் அப்படின்னா, அதனால்தான் வந்து மத்திய அதிகாரி அது உத்தம அதிகாரி 2 பேராலையும் தான் பகவானுடைய ரியல் செல்ஃப வந்து ரியல் குவாலிட்டிஸ் வந்து புரிஞ்சுக்க முடியும். அதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பகவான் வந்து ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு ஆன்மீகத்துல இருக்காரு. ஆன்மீகம் அப்படின் போது என்ன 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 இதுல இருக்காங்க, பிரம்ம சமயத்துல சொல்ற மாதிரி சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்தக. சச்சிதானந்த சத்ன்றது வந்து இட்டர்னல் அப்சல்யூட் ட்ரூத். அவர் தான் வந்து முழுமையானவர் அப்படின்ட்டு வந்து நம்ம அந்த பூர்ணாம் ஃபர்ஸ்ட் இது படிச்சோம் இல்லையா. அந்த சித்துன்றது வந்து நாலேஜ், ஆனந்தம் அப்படின்றது வந்து அவரு கீழே வரும்போது நம்ம நிச்சயம் வந்து எப்படி இருப்போம் அப்படின்னா ஆனந்தமயமாக இருப்போம். நம்மளுக்கு வந்து தேவைகள் அப்படின்றது எதுவுமே வந்து இருக்காது. எல்லாமே வந்து பகவான் வந்து பார்த்துப்பாரு. அவருடைய பாதார விந்தங்கள்ல நம்ம வந்து சரணடைச்சோம் அப்படின்னா நம்மளுடைய தேவைகள் எல்லாமே வந்து அவர் வந்து பூர்த்தி செய்யும். விக்கிரக அப்படின்னு வரும்போது நம்ம வந்து இந்த இதுல வந்து கோவில் வழிபாடு வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு வந்து கிருஷ்ணர் வந்து அளவிட முடியாதவர், ஆனா நம்ம எல்லாமே வந்து அளவிடக்கூடியவர்கள். அதான் வந்து ஜீவ கோஸ்வாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, அச்சிந்திய வேத அபேத தத்துவம் அப்படின்றார். அச்சிந்திய வேதம் அப்படின்னால டிஃபரன்ஸ், அபேத அப்படின்னா நான் டிஃபரெண்ட் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதனாலதான் ஒன்னஸ் அண்ட் குவாலிட்டி அண்ட் யூ ஹேவ் டிஃபரன்சஸ் அப்படின்ட்டு வந்து ஒன்னஸ் அண்ட் டிஃபரன்ஸ் இதுதான் வந்து சொல்றாங்க. எனர்ஜி அண்ட் எனர்ஜெட்டிக் அப்படின்ட்டு வந்து இப்படி வந்து ஒரு நெருப்பு அப்படின்னு வரும்போது நெருப்போட கனெக்ட் பண்ணும்போது நெருப்பு வந்தாச்சு அப்படின்னா கூடவே அதனோட ஹீட் வந்து வரும். இது வந்து வெளிச்சமும். இந்த ஹீட், வெளிச்சம், அப்புறம் வந்து ஃபயர், மூணுமே வந்து ஒன்றுதான். ஆனா ரெண்டுத்துக்கும் இது 2த்துக்கும் வந்து டிஃபரன்ஸ் இருக்கு. வெளிச்சம் அப்படின்றது வந்து நம்ம வந்து அதை மூடிட்டோம் அப்படின்னா அந்த வெளிச்சம் வந்து நமக்கு வராது. அப்போ அந்த இது வந்து டிஃப்ரெண்ட். ஃபயர் ஆனா இருக்கு உள்ள,
ஆனா வெளிச்சம் வந்து வரல அப்படின்றது. ஹீட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹீட் வந்து ஒரு இதுக்கும் வந்து டிஃபரன்சஸ் வந்து இருக்கும். எப்படி வந்து சூரியனோட வெப்பம் வந்து சூரியன் வந்து மாறுறாரு இல்லையா, அந்த ஈக்வேட்டர்ல இருந்து, அப்புறம் வந்து டிராபிக் ஆஃப் கேன்சர், டிராபிக் ஆஃப் கேப்ரிகான், அப்புறம் வந்து ஆர்டிக் சர்க்கிள் வரைக்கும் கூட போகுது. ஆர்டிக் சர்க்கிள், அண்டார்டிக் சர்க்கிள், இதுக்கெல்லாம் வரும்போது அதோட ரேஸ் வந்து கான்சென்ட்ரேட்டட் எப்போ இருக்கும் அப்படின்னா ஈக்வேட்டர், பூமி தரேகம்னு சொல்லுவாங்க, நடுவுல இருக்கக்கூடிய 0 டிகிரி, அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கான்சென்ட்ரேட்டடா இருக்கும். அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து சம்மர் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அப்போ வந்து ஹீட் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அதே வந்து நம்மளுக்கு வந்து இந்த சமயத்துல வந்து ஹீட் வந்து அவ்வளவு வந்து குறைக்காது. ஸோ அது ஸ்லாண்டிங், ஆனா ஹீட் இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே வந்து டிஃபரன்சஸ் வந்து இருக்கு அப்படின்ட்டு வந்து சிந்தசிஸ் பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஒன்றுதான் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் வந்து சொல்றாங்க குவாலிட்டி ஆஃப் சால்ட். ஒரு டிராப்ல இருக்கக்கூடிய காம்போசிஷன் அது வந்து cannot be compared with the quantity of the இது ஓஷனோட குவான்டிட்டியோட கம்பேர் பண்ணுங்க. நம்ம கையில வந்து ஒரு சிறு துளி தான் இருக்கு. ஆனா ஓஷன்ல பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க பல எக்கச்சக்கமா வந்து தண்ணி வந்து குவாலிட்டி வைஸ் பாத்தீங்க அப்படின்னா குவாலிட்டியில வந்து நம்மளுக்கு வந்து இதுல இருக்கக்கூடிய உப்பு தான் வந்து காம்போசிஷன் தான் வந்து கடல் நீர்லயும் இருக்கும் அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து இது வரைக்கும் நேற்று வந்து பார்த்தோம். இது போது தான் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுது. ஸோ இது இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் என்டிட்டிஸ் ஆர் மென்ட் ஃபார் என்ஜாய்மெண்ட். நம்ம வந்து பகவான் கிட்ட போனோம் அப்படின்னா வி ஆல் பிகம் ஸ்பிரிச்சுவல் என்டிட்டிஸ். அதாவது ஆன்மீக உலகத்துல நம்ம இருக்கும்போது நம்மளுக்கு வந்து எந்த விதமான கவலைகள்லாம் வந்து இருக்கவே இருக்காது. ஜட பூமியில வந்துட்டு அப்புறம் தான் நம்மளுக்கு இந்த கவலைகள்லாம் வந்து வரும். ஏன் கவலைகள்லாம் வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆசை வந்து ஜாஸ்தியா இருக்கு. ஆசை அது அப்புறம் வந்து ஒரு சில கொஞ்சமா ஆசை இருந்தா கூட அது கூட நம்ம வந்து கடினமா வந்து உழைக்கணும். அதுக்கு அப்புறம் வந்து நம்ம மற்ற சுத்தி பட்டு இருக்கக்கூடியவர்களோட அவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம வந்து இதுவா இருந்தோம் அப்படின்னா நமக்குன்னு வரக்கூடிய ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இருந்தாங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஈக்குவல் ஆன மாதிரி இன்னும் வந்து உழைக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்கு. அதுதான் வந்து சொன்னாங்க ஜடபூமியில இருக்கக்கூடியவர்கள் வந்து உழைக்கிறதுக்காக பிறக்கவில்லை. பிரபுபாதோட ஒரு வீடியோ பார்த்தேன். அவர் வந்து சொல்றாரு இந்தியால இருக்கக்கூடியவர்கள் வந்து ஆன்மீக பூமி அப்படின்ட்டு ஏன் சொல்றாங்க அப்படின்னா நீ வந்து நிறைய பேர் வந்து கம்ப்ளீட்டா ஹோல் பாப்புலேஷன் வந்து உழைக்கிற மாதிரி இல்லை. உழைக்கிறாங்களா? எல்லாருமே வந்து ஒர்க் பண்றாங்களா? இந்தியால எல்லாருமே ஒர்க் பண்றாங்களா? யாருமே ஒர்க் பண்ணாதவங்க யாருமே இல்லையா? இருக்காங்க, ஒர்க் பண்றாங்க இல்லையா? எல்லாருமே வந்து ஒர்க் பண்றாங்க. எல்லாருமே வந்து ஒர்க் பண்ண சில நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணாதவங்க கூட வந்து இருக்காங்க. இப்ப சின்ன குழந்தைங்க எல்லாம் எடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஒர்க் பண்ணல. அதே மாதிரி 60 வயசாச்சு 70 வயசாச்சுன்னா அவங்களும் வந்து ஒர்க் பண்ணல. ஆனா அவங்களுக்கு எப்படி சாப்பாடு வந்து கிடைக்கும்? ஏதோ ஒரு ரூபத்துல பாடி கலந்துருவாரு, அவ்வளவுதான். அதுதான் வந்து சொல்றாங்க. அதுதான் பகவான் வந்து சொல்றாரு எப்படி இருந்தாலும் நீ வந்து இந்த நெக்டர் ஆஃப் டிவோஷன் ஒரு புக் இருக்கு. அதுலயே வந்து அதுதான் பகவான் இவரு பிரபுபாதர் வந்து சொல்றது என்ன அப்படின்னா நீ போய் வந்து நாய் வந்து வேட்டையாடுற மாதிரியும் மிருகங்கள் வந்து வேட்டையாடுற மாதிரி நீ வேட்டையாடி கொண்டு வந்து பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. யூ ஷுட் நாட் பி எ பிரெட் வின்னர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ ஹவு டு ஐ ஏர்ன் மணி அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நெக்ஸ்ட் டே ஃபுட் ஐ நீட் நோ, ஸோ ஃபார் தட் ஐ ஏர்ன் மணி அப்படின்னா ஸோ நீ நீட் நாட் ஸ்ட்ரகிள் ஃபார் தட் அப்படின்ட்டு வந்து பிரபுபாதர் வந்து சொன்னார். நீ வந்து அதுக்காக சிரமப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஆட்டோமேட்டிக்கா உனக்கு வந்து அந்த சாப்பாடு அப்படின்றது அன்னைக்கு உண்டான சாப்பாடு உனக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து வந்துட்டு இருக்கும். அது எதனோட நிலத்தோட நம்மளுடைய இந்திய பூமியோட அது அந்த மகிமை அப்படின்ட்டு அவர் வந்து சொன்னாரு. பீப்புள் இன் இந்தியா ஆர் மென்ட் டு சர்வ் கிருஷ்ணா. People of India are meant to serve Krishna and not run to get money, to earn money and hoard money and buy houses and this that அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால நம்ம வந்து நம்ம கொஞ்சம் சாட்டிஸ்பாக்சன் கண்டென்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு அந்த திருப்தி அப்படிங்கிறது வேணும். இந்த திருப்தி இல்லை அப்படின்னா இவ்வளவுதான் கொடுத்தாலும் வந்து நம்ம வந்து திருப்தி விடவே மாட்டோம். 1000 லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா கொடுத்தா கூட நம்ம திருப்தியே அடைய மாட்டோம் அப்படின்ட்டு வந்து அதுதான் வந்து ஸ்பிரிச்சுவல் என்டிட்டிஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்க. நம்ம வந்து ஜடபூமியில நம்ம வந்து உயிர் வழிகள் எப்படி இருப்போம் அப்படின்னா எப்பவுமே வந்து ஓடிட்டு இருப்போம். ஆனா வேதாந்த சூத்திரத்துல வந்து சொல்றது என்ன அப்படின்னா ஆனந்தமயோ அபியாச ஆனந்தமயோ அபியாசாத் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸ்பிரிச்சுவல் மென்டாலிட்டி இது அங்க உயிர் வாழிகளே அங்க இருக்கு.
இதுல வைகுண்டத்துல இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே வந்து ஆனந்தமயமாக இருக்கக்கூடிய பை நேச்சர் அண்ட் கான்ஸ்டிடியூஷன் எவ்ரி லிவிங் பீயிங் இன்க்ளூடிங் த சுப்ரீம் லார்ட் அண்ட் ஈச் ஆஃப் இஸ் பார்ட் அண்ட் பார்சல் இஸ் மென்ட் ஃபார் இட்டர்னல் என்ஜாய்மெண்ட். பகவான் வந்து பகவான் கிட்ட நம்ம வந்தாலும் பகவான் எப்படி என்ஜாய் பண்றாரோ அது மாதிரி நம்மளுக்கும் வந்து அந்த இது இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நாமளும் வந்து என்ஜாய் பண்றதுக்கு தான் நம்ம வந்து வரணும் முடிய நாம வந்து எதுக்கு ஓடி ஆடி நம்ம வந்து சேர்க்கணும் அப்படின்றது வந்து இது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அப்படின்னா என்ன அப்படின்னா நம்மளுடைய ஆசைகளை வந்து பகவானுடைய சேவையில நம்ம இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா என்னெல்லாம் நடக்கணுமோ அது அத்தனையும் வந்து நடக்கும். நம்ம உடனே ஆரம்பிப்போம் என்ன அப்படின்னா எல்லாருமே வந்து பகவான் கிட்டயே நம்ம இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னா யார் நம்ம வந்து இந்த மாதிரி ஃபேக்டரிஸ் இதெல்லாம் யார் இது பண்ணுவாங்க அப்படின்னா. சோ நீங்க நினைக்கிறீங்களா வந்து எல்லாருமே வந்து வந்துருவாங்கன்னு? பகவத்கீதை கிளாஸ் நம்ம ஆரம்பிக்கிறோம், எல்லாருமே வந்து ஃப்ரீன்னு சொல்றோம், எல்லாமே இதுவா சர்டிபிகேட் உண்டு அது எல்லாமே சொல்றேன். எல்லாரும் வராங்களா? இல்ல, வர்றது இல்ல. எல்லாரும் வருது இல்ல. சோ இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா அதுதான் பகவான் வந்து 3வது அத்தியாயத்துல அந்த கர்மயோகத்துல அவர் வந்து சொல்றாரு எத்தனையோ பேரு ஆனா இதுவா இருந்தாலும் யாரேனும் ஒருவர் தான் என்னிடம் வந்து சேருவார் அப்படின்ட்டு வந்து எல்லாருமே இது வந்து என்ன அப்படின்னா இந்த ரேஸ் மாதிரி மேரத்தன் மாதிரி மேரத்தன்ல ஆரம்பிக்கும் போது ஒரு லட்சம் பேர் ஓட ஆரம்பிப்பாங்க. கடைசியா வின் பண்றது வந்து யாரு அப்படின்னா ஒருத்தர் 2 பேர் தான் வந்து இது மாதிரிதான் இட்ஸ் மேரத்தன் ரேஸ் அப்படின்னா. சோ எப்பவுமே நம்ம வந்து இதே தாட் ப்ராசஸ்ல இருந்தோம் அப்படின்னா இந்த ஜென்மால இல்லைன்னா கூட அடுத்த ஜென்மா இல்லைன்னா கூட அதுக்கு அடுத்த ஜென்மாலையாவது நம்ம வந்து பகவான் கிட்ட போறதுக்கான வழியை வந்து நம்ம போவோம் அப்படின்ட்டு அப்போதைக்கு இப்போதே போட்டு வைத்தேன் விதையே அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பண்ணணும். So living entities engaged in the material tabernacle are constantly seeking enjoyment but on the wrong platform. நமக்கு என்ன அப்படின்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு இன்கிரிமெண்ட் வந்துருதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம எப்படி இருப்போம்? வேலை பண்றோம், அதுல வந்து ஒரு சார் உங்களுக்கு அடுத்த மாசத்துல இருந்து 5000 ரூபாய் இன்கிரிமெண்ட் அப்படின்னு நம்ம எப்படி இருப்போம்? கொஞ்சம் டிலேட்டா இருக்கும். உடனே ஆனந்தமாயிடுவோமா இல்லையா? நீ போய் உடனே நம்ம இந்த ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு போவோம் இல்லையா வீட்டுக்கு? ஸ்வீட் ஆமா அதெல்லாம் வந்து ஆரம்பிப்போம். சோ அதுதான் இங்க வந்து சொல்றாரு நம்ம எல்லா உயிர் வழிகளும் வந்து என்ஜாய் பண்றதுக்கு தான். ஆனா நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா ராங்கான பிளாட்ஃபார்ம்ல இருக்கோம் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். எப்பவுமே நான் வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜடபூமியில நம்ம மாறி மாறிதான் வந்து எப்படி வந்து சந்தோஷம் துக்கம் எல்லாமே வந்து ஸ்பெஷல் இன்விடேஷன் வந்து எதுக்குமே வந்து கிடையாது. திடீர்னு வந்து கஷ்டம் வரும், திடீர்னு வந்து சந்தோஷம் வரும். இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து நிரந்தரம் வந்து கிடையாது. அதனாலதான் இங்க வந்து சொல்றாங்க இந்த மெட்டீரியல் நேச்சர்ல இருந்துட்டு நம்மளுக்கு வந்து இந்த மோட்ஸ் அதாவது குணங்கள் அதுதான் நம்மள வந்து ஆட்டி படைக்கிறது. நம்ம எங்க யாரோட இருக்கோம் அசோசியேஷனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு வந்து அதனாலதான் சாது சங்கா வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு. ஸோ நம்ம வந்து எல்லா இடத்துலயுமே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஏதாவது ஒரு வந்து துன்பத்தை வந்து அனுபவிச்சுட்டுதான் இருக்கும். ஒரு நல்லது இருந்தது அப்படின்னா சுகம் துக்கம் ரெண்டுமே வந்து வந்துட்டே இருக்கும். பக்தி வந்துச்சு அப்படிதான் வந்து சொல்லுவாங்க. யார் ஒருவர் சுகம் துக்கம் அதுதான் வந்து துள்ளி நின்றா ஸ்திதத் மௌனி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. துள்ளி நின்றா அப்படின்னா நம்ம வந்து கஷ்டமும் நஷ்டமும் வரும்போது துல்லியமாக அதாவது பேலன்ஸ்டா இருக்காங்களோ அப்படிப்பட்டவர்கள் எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள் அப்படின்ட்டு பகவான் 12வது அத்தியாயத்துல பக்தி யோகத்துல இதை பத்தி வந்து ரொம்ப அழகா வந்து சொல்றாரு. யாரெல்லாம் எனக்கு பிரியமானவர்கள் 13வது ஸ்லோகத்துல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் வந்து இதெல்லாம் எனக்கு நீ பண்ண அப்படின்னா எனக்கு நீ பிரியமானவன் அப்படின்னு வந்து அம்மாவும் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம அம்மாவும் வந்து சொல்லுவாங்க நீ இப்படி எல்லாம் பண்ணனா நல்லா பண்ண நீ எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா அப்படின்ட்டு எல்லாம் வந்து நம்மள வந்து சொல்லுவாங்க இல்லையா. சோ நம்ம வந்து வில் ட்ரை டு டூ சம்திங் பட் சம்டைம்ஸ் வந்து என்ன பண்ணோம் மிஸ் ஆயிடும். அப்ப உடனே அம்மாவுக்கு வந்து வருத்தம் வந்து இருக்கும் இல்லையா. சோ அதுதான் இங்க வந்து பகவானும் வந்து இங்க வந்து ஹவு டு வி என்ஜாய் நம்ம எப்படி வந்து என்ஜாய் பண்ணலாம் நம்மளுக்கு என்னென்ன இருக்கு அப்படின்னா நிர்குணவாதி அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. யார் வந்து நிர்குணவாதி அப்படின்ட்டு வந்து பீயிங் நிர்குணா வித்தவுட் மெட்டீரியல் குவாலிட்டி. நிர்குணான்றது வந்து பகவானுக்கு வந்து நம்மளுக்கு வந்து
நம்மளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குணங்களால நம்ம வந்து நிறைய சமயத்துல வந்து அழிஞ்சு போறோம். பகவான் வந்து நிர்குணவாதி அப்படின்னா என்ன அப்படின்னா, இங்க வந்து நம்ம அவருக்கு வந்து இந்த ஹோல் இது அண்ட சராசரங்கள் அத்தனையும் அவருக்கு வந்து சொந்தம். பட் இருந்தாலும் அவர் வந்து எதுக்குமே வந்து ஆசைப்படுவது கிடையாது. எதுக்கு வந்து ஆசைப்படுது? ஏன் அப்படின்னா அவர் வந்து இஸ் அ சுப்ரீம், இஸ் அப்சல்யூட் என்ஜாயர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பை பீயிங் நிர்குணா வித்தவுட் மெட்டீரியல் குவாலிட்டிஸ். மெட்டீரியல் குவாலிட்டிஸ்னா என்ன? பகவானுக்கு வந்து மெட்டீரியல் குவாலிட்டிஸ் வராது. மெட்டீரியல் குவாலிட்டிஸ்னா என்ன? நான் அது வாங்கணும், இது வாங்கணும், இது போய் என்ஜாய் பண்ணணும், அந்த சினிமா பார்க்கலாம், இந்த லீவ் விட்டாச்சு அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ராவா தூங்கலாம். இதெல்லாம் தான் வந்து மெட்டீரியல் குவாலிட்டிஸ். லஸ்ட், கிரீட், ஆங்கர், இது எல்லாமே வந்து மெட்டீரியல் குவாலிட்டிஸ். Without material qualities, on that platform, Supreme Being enjoys himself with his innumerable associates. இங்க என்ஜாய் பண்றாரு பகவான் வந்து தன்னுடைய ஸ்பிரிச்சுவல் விட ஆன்மீக உலகத்துல வந்து எந்த நிர்குணவாதியாக, எந்த ஒரு ஜட இயற்கைக்கு சம்பந்தமான எந்த ஒரு குணாதிசயங்களும் இல்லாம அவர் வந்து அவருடைய எக்கச்சக்கமான வந்து அசோசியேட்ஸ், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க வந்து ஆன்மீகவாதிகள் அங்க வந்து இருந்துட்டு இருக்காங்க, ஆன்மீக பூமியில இருந்துட்டு இருக்கு. அதனால அவர் வந்து நிர்குணவாதிங்க அங்க வந்து அவர் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு வந்து there is never a clash over the object of enjoyment since the real center of enjoyment is the supreme lord. இப்ப இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க வந்து ஒரு சண்டை சச்சரவு எதுவுமே வந்து வராது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய யாரை பார்த்தா நம்மளுக்கு இந்த சந்தோஷம் ஜாஸ்தி ஏற்படும் அப்படின்னா, அந்த பரிபூர்ணமான பகவானை பார்த்தா நம்மளுக்கு வந்து சந்தோஷம் ஏற்படுறதோ அவர் தான் வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். நம்ம எப்படி வந்து ஒரு கல்யாணத்துக்கு அப்படின்னு போனோம் அப்படின்னா நம்ம வந்து வேற்றுமைகள்லாம் வந்து மறந்துடும் இல்லையா? நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் நம்ம வந்து உறவுக்காரங்கள நம்மளுக்கு அவங்களுடைய பிடிக்காத குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம கிட்ட வந்து இருந்துட்டு இருக்கும். பட் அந்த கல்யாணம் அப்படின்னு போயாச்சு அப்படின்னா நம்மளுடைய ஹோல் இது என்ன ஃபோக்கஸ் எங்க இருக்கும் அப்படின்னா, அந்த பசங்க வந்து அந்த கல்யாண பொண்ணு பிள்ளை 2 பேரும் வந்து நல்லபடியா வந்து வாழ்க்கையை நடத்தணும், இந்த கல்யாணம் வந்து நல்லபடியா நடக்கணும் அப்படின்ற ஒரு எய்மோடு தான் நம்ம வந்து போவோம். நம்ம போய் அவன் வருவான் அவங்க கிட்ட போய் சண்டை போடலாம் அப்படின்ற அந்த எய்மே நம்ம கிட்ட வந்து இருக்காது. நம்மளுடைய ஆப்ஜெக்ட் வந்து ஆப்ஜெக்ட் ஆஃப் என்ஜாய்மெண்ட் எங்க அப்படின்னா அந்த கல்யாணத்துக்கு போறோம், எல்லாரையும் பாக்குறோம் அப்படின்ற ஒரு என்ஜாய்மெண்ட் தான் இருக்க முடியும். அவங்க கிட்ட போடலாம் சண்டை போடலாம், இவங்க கிட்ட சண்டை போடலாம் அப்படின்றது எப்படி அந்த மாதிரி வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் வந்து அந்த மணமக்கள் இருக்காங்களோ, அதே மாதிரி வந்து இதுல வந்து என்ன இது வந்து என்ன மெட்டீரியல் வேர்ல்டு. ஏன்னா இதுல வந்து ஆன்மீக பூமியில வந்து அங்க வந்து அங்க வந்து சண்டை வராதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து யார வந்து பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னா பகவானை தான் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து சண்டை கிடையாது. ஏன்னா பகவான் வந்து இஸ் ரெடி டு டேக் எனி ஃபார்ம் அப்படின்றது இருக்கு. எப்படி வந்து 16,108 மனைவிமார்கள் வீட்லயே எல்லாரும் அவர் பகவான் இருந்துட்டு இருக்காரோ, அதே மாதிரி வந்து நம்ம கிளாஷ் வரதுக்கான சண்டை வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா நான் நினைச்சேன் அப்படின்னா என் பக்கத்துலயே இருப்பாரு, அவர் நினைச்சாருன்னா அவர் பக்கத்துலயே இருப்பாரு அப்படின்ற மாதிரி அதனாலதான் நம்மளுக்கு வந்து அங்க வந்து எப்பவுமே வந்து இட்டர்னல் எப்பவுமே நிரந்தர சந்தோஷம் வந்து ஆன்மீக பூமியில இருக்கு அப்படின்றது. we are all meant to join him. நாம எதற்காக இந்த பூமியில தரித்திருக்கோம் அப்படின்னா பகவான் கிட்ட சர்வ் பண்ணி பகவானுக்கு வந்து சர்வ் பண்ணி அவர்கிட்ட போறதுதான் நம்மளுக்கு வந்து அதுதான் நம்மளுடைய மெயின் இன்ட்ரெஸ்டா வந்து இருக்கணும். அப்பதான் எந்த விதமான சச்சரவுகள் சண்டை சச்சரவுகள் வந்து வராது அப்படின்ட்டே வந்து சொல்றோம். நம்ம அதற்காக தான் வந்து படைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். தட் இஸ் ஹையஸ்ட் பிளாட்ஃபார்ம் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட். ஸோ எல்லாருமே வந்து இந்த ஆன்மீகத்துல வந்து நம்ம உயரணும் அப்படின்னா நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் எங்க இருக்கணும் அப்படின்னா ஹையஸ்ட் பிளாட்ஃபார்ம், அதாவது பகவான் கிட்ட வந்து ரீச். As soon as one realizes this perfect form of oneness, யாரோட போய் சேரணும் அப்படின்னா பகவான் கிட்ட தான் வந்து போய் சேரணும் அப்படின்றதுதான் எல்லாருக்குமே வந்து விருப்பம். நீங்க வந்து எந்த ஒரு இதுவா இருந்தா கூட என்ன ஒரு கொலைகாரன் கூட என்ன அப்படின்னா இறுதியா அவன் வந்து மூச்சுக்கு விடும்போது என்ன சொல்லுவான் அப்படின்னா, எப்படியாவது நான் செஞ்ச தப்பெல்லாம் என்ன மன்னிச்சுட்டு என்ன அவங்ககிட்ட வரணும் அப்படின்ட்டுதான் அவனுடைய நோக்கமும் அதுதான் வந்து இருக்கு. There can be no question of illusion ஆர் லெமெண்டேஷன். சோகமும் மோகமும் கிடையாது, சோகமும் வந்து கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாருமே எங்க ரீச் பண்ண போறோம், பகவான் கிட்ட ரீச் பண்றதுக்கான ஹையஸ்ட் பிளாட்ஃபார்ம் தான் நம்ம வந்து தேடிட்டு இருக்கோம். அதை வந்து எப்படி ரீச் ஆகுது, அதை வந்து நம்ம எப்படி வந்து ஃபுல்ஃபில் பண்றது, அதுதான் நம்மளுடைய இன்ட்ரெஸ்டா இருக்கணுமா வழியே வேற எந்த ஜட பூமியில இருக்கக்கூடிய பொருட்கள் மேல இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கு.
எப்படி அப்படின்னு வரும்போது அவங்க வந்து சொன்னாங்க, ஏன்னா நம்ம வந்து காலையில எழுந்து மங்களாரத்தி வந்து பாக்குறது, மங்களாரத்தி எப்படி பார்க்கணும் அப்படின்றதையும் வந்து காலையில நீங்க வந்து எந்த ஒரு இது திறந்தாலும், வாட்ஸ்அப் மெசேஜ் திறந்தாலும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து யோகா பண்ணினா ரொம்ப நல்லது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்ம வந்து எப்படியாவது யாராவது ஒருத்தர் அனுப்புவாங்களா, 10 மணிக்கு எழுந்தீங்களா, 8 மணிக்கு எழுந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ட்டு யாரும் ஒரு இவங்களும் வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து அனுப்ப மாட்டாங்க. எல்லாருமே என்ன சொல்றது அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்துல வந்து எழுந்திருக்கணும், காலையில எழுந்தணும் அப்படின்னா அந்த சமயத்துல நம்மளுக்கு வந்து பகவானுடைய கனெக்ஷன் இருக்கு. நிறைய பேர் வந்து நீங்க வந்து இந்த ஆன்மீக இந்த தத்துவங்கள்லாம் எழுதுறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து 2:30 மணிக்கு மேலதான் அவங்களுக்கு வந்து பகவானுடைய கனெக்ஷன் வந்து இருக்கும். அந்த சமயத்துல தான் வந்து ஓசோன் லேயர், ஓசோன் லேயர் வந்து அந்த எந்த மாசும் வந்து ஏற்படாம இருக்கக்கூடிய, களங்கமே இல்லாம இருக்கக்கூடிய ஒரு மாசற்ற ஒரு காற்று வந்து வீசுமா. அந்த காற்றை சுவாசிக்கும் போது நம்மளுக்கு வந்து உடம்பு வந்து நல்லபடியாகும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். இது வந்து காலையில 2:30 மணில இருந்து 3 மணில இருந்து வந்து முழிக்கும் போது நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து பக்தி வந்து நாளடைவுல வந்து அதே வந்து ஒரு பழக்கமாகும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த சமயத்துல நம்மளுக்கு வந்து மோகமும் இருக்காது, சோகமும் வந்து இருக்காது. சோகத்தினால புலம்பின்னு இருக்க மாட்டோம் அப்படின்றது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து எல்லாருமே வந்து பகவான் கிட்ட போகணும் அப்படின்ற ஒரு ஆசையில தான் இருப்பாங்க. அதுதான் இங்க வந்து பகவத்கீதையிலயும் இதுதான் வந்து சொன்னாங்க. எப்பவுமே நான் வந்து இந்த இந்த ஸ்லோகம் வந்து சொல்லுவேன் நான். 5.29 என்ன எது சொல்றது அப்படின்னா, மோக்தாரம் யக்ஞ தபசாம் அப்படின்ட்டு வந்து அர்ஜுனர் கிட்ட வந்து சொல்றாரு, அர்ஜுனா நீ வந்து எல்லாம் நீ வந்து இது பண்ணிட்டு இருக்க, கடைசியா யார் என்ஜாய் பண்றா தெரியுமா, நான் தான் அப்படின்றது. Person is in full consciousness of me, knowing me to be the ultimate beneficiary of all. முக்தாரம் யக்ஞ தபசாம் எல்லாமே இந்த அண்ட சராசரங்கள் இருக்கக்கூடிய அத்தனை யஜ்ஞங்களுக்கும் சுப்ரீம் என்ஜாயர் யாரு, யார் அனுபவிப்பாளர் அப்படின்னா நான் தான் அப்படின்றது அவருக்கு சொல்றேன். நீ என்ன தவம் பண்ணினாலும், எந்த இது என்ன யஜ்ஞங்கள் வந்து பண்ணினாலும், எந்த எந்த கிரகத்தில் இருந்தாலும், எந்த ஒரு இவர் வந்து பண்ணினாலும், தேவர்கள் வந்து பண்ணினாலும், கடைசியா வந்து யாரு அனுபவிக்கிறது அப்படின்னா நான் தான் அனுபவிக்கிறேன் வந்து சொல்றேன். ஏன் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னா நான் தான் வந்து வெல் விஷயம், நான் தான் வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவன் அப்படின்ட்டு வந்து. அதனால இங்க என்ன நடக்கும் அப்படின்னா எல்லா இடத்துலயும் வந்து எது எது நிலைக்கிறதுக்காக நான் வந்து இதுக்கு பாடுபடுறேன் அப்படின்னா அமைதி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அமைதியாக இருக்க வேண்டும், பூமி வந்து அமைதியாக இருக்கணும், நமக்கு வந்து இந்த சஃபரிங்ஸ் வந்து இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பேங்ஸ் ஆஃப் மிசரி, மெட்டீரியல் மிசரிஸ்ன்றது 3 விதமான மிசரிஸ், இந்த தீமைகள் வந்து நம்மளுக்கு வந்து வருது. என்ன அப்படின்னா ஆதி ஆத்மிகா, ஆதி பௌத்திகா, ஆதி தெய்வீகா அப்படின்றது. இந்த 3 மிசரியில இருந்து நம்ம வந்து தப்பிக்கணும் அப்படின்னா பகவான் தான் வந்து தஞ்சம் போகணும் அப்படின்றது. 5.29 வந்து இது ரொம்ப அழகா வந்து பிரபுபாதரும் வந்து ரொம்ப பெரிய விளக்கமா வந்து இதை யார் ஒருவன் அறிகின்றானோ, நான் தான் வந்து எல்லா தவங்களுக்கும் எல்லா யஜ்யங்களுக்கும் நான் தான் சுப்ரீம் என்ஜாயர்னு யார் தெரியறாங்களோ அவங்களுடைய என்ன அப்படின்னா அவங்களுடைய இந்த துயர்களை வந்து நான் துடைப்பேன் அப்படின்ட்டு வந்து ஆத்மபூதா இதுதான் வந்து சொல்றாங்க. So no one but those who surrender at the lotus feet of the Supreme Lord can surpass the stringent laws. இது நம்ம வந்து பார்த்துருக்கோம். எப்போ வந்து பகவானுடைய இந்த சம்சார கடல் இருக்கு இல்லையா, நம்மளுடைய சம்சார கடல் யார் வந்து கடக்கின்றார்களோ, பகவானுடைய கைகள் அவர் நீட்டும் போது நம்ம அவருக்கு நம்ம கையை கொடுக்கும் போது இன்னொரு கையை நம்ம வந்து இந்த ஜடபூமியில இருக்கக்கூடிய அந்த உறவுகளை வந்து நம்ம விட்டாதான் நம்ம வந்து பகவானை வந்து ரீச் பண்ண முடியும் அப்படின்ட்டு வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்மள வந்து மாயையில வந்து நம்ம வந்து சிக்கிட்டு எப்பவுமே நம்மளுக்கு வந்து ஒரு ஆவல் வந்து இருந்துட்டே இருக்கும். ஆவல் வந்து என்ன அப்படின்னா யாராவது ஒருத்தர் ஏதாவது விஷயம் சொல்லிட்டாங்கன்னா அந்த விஷயம் நடந்துருதா என்னன்னு தெரியலையே, நேற்று மாத்திரம் விஷயம் சொன்னாங்க அவங்க, ஆனா அந்த விஷயம் நடந்து முடிஞ்சுதான் என்னன்னு தெரியலையே. நம்மளுக்கும் அதுக்கு சம்பந்தம் கிடையாது, பட் இருந்தாலும் அந்த விஷயம் நம்ம காதல போட்டதுனால நம்மளுக்கு வந்து அவங்க வந்து இந்த பொண்ணுக்கு டெலிவரின்னு சொன்னாங்க, டெலிவரி எப்போன்னு சொன்னாங்க, டேட் தெரியலையே, சரி அதை போன் பண்ணி கேட்போம். அந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு வந்து தாட் போகும்போது எப்பவுமே ஒரு ஆன்சைட்டி வந்து இருந்துட்டே இருக்கும். ஸோ அந்த அது வந்து
பகவானுடைய நோக்கம் என்ன அப்படின்னா ஒரு யூனிஃபார்மிட்டி, அதாவது ஒரு ஒற்றுமையை வந்து அவர் வந்து கொண்டு வரணும் அப்படின்ட்டு வந்து அவுட் ஆஃப் டைவர்ஸ் இன்ட்ரெஸ்ட். நம்மளுக்கு நிறைய பேருக்கு வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அந்த டைவர்ஸ் இன்ட்ரெஸ்ட வந்து எதுல இருந்து நம்ம வந்து விடுபடணும் அப்படின்னா, அந்த மாயையிலேருந்தோ அந்த அவலாக மற்ற இதெல்லாம் வந்து கேட்கும்போது அதுல இருந்து வந்து விடுபடணும். அப்போ நம்ம எதுல கான்சென்ட்ரேட் பண்ணோம்? மோர் ஆஃப் காட், அதாவது பகவானுடைய சிந்தனையில நம்ம இருப்போம், அவருக்கு வந்து சேவை பண்றதுல நம்ம இருப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். only then we can perceive the ஆத்ம பூதா. ஆத்ம பூதா அப்படின்றது நம்மளுடைய ஆத்மாவுக்கு தேவையானவற்றை நம்ம வந்து பூர்த்தி செய்ய முடியும். ஆத்மாவுடைய தேவை என்ன அப்படின்னா, அது வந்து ஏங்கிட்டு இருக்கு என்ன அப்படின்னா, அங்க வந்து போகணும் பகவான் கிட்ட. நான் வந்து பகவான் கிட்ட இருந்தா வந்தேன், பகவான் கிட்டே திரும்பி போகணும். எப்படி வந்து ஒரு குழந்தை வந்து எல்கேஜில கொண்டு போய் விட்டாச்சு அப்படின்னா அந்த குழந்தை வந்து அழுதுட்டே இருக்கும். அது ஜடபூமியில் தான் இருந்துட்டு இருக்கும், ஜடபூமியில் தான் இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் அதுக்கு ஏன் அழுக அப்படின்னா, தன்னோட வீட்டுக்கு போகணுமே, அம்மாவை பாக்கணுமே அப்படின்ற ஒரு இது. அதுதான் வந்து ஆத்ம பூதா, பிரம்ம பூதா. ரெண்டுத்துக்கும் வந்து என்ன அப்படின்றது பார்ப்போம். ஆத்ம பூதா வந்து இதுல 18வது அத்தியாயத்துல 54வது ஸ்லோகத்துல வந்து சொல்றாங்க. ஆத்ம பூதா மென்ஷன் ஹியர் இஸ் சேம் அஸ் அ பிரம்ம பூதா. பிரம்ம பூதா அப்படின்ற போது நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த 6வது அத்தியாயத்துல நம்ம படிச்சோம், நம்ம வந்து யோகா மூலமா நம்ம வந்து பிரம்ம ஜோதியை வந்து அடையறதுக்கு வழி பண்ணுவாங்க. பகவான் சொல்றாரு அந்த வந்து தப்பு கிடையாது. நீ வந்து பிரம்மனை வந்து வழிபட்ட அப்படின்னா அது அத நீ அடைஞ்சாலும் கடைசியா நீ எங்க வந்து சேரணும்னா நீ எங்கிட்டதான் வந்து சேரணும் அப்படின்ட்டு வந்து. So here is the same as Brahmagupta. Interest mentioned in 18.54. Supreme Atma or soul is the Lord himself, and the minute Atma is the living entity. Minute Atma is the living entity. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 2 ஆத்மாக்களை வந்து பேசுறாங்க. ஒண்ணு வந்து நம்மளுடைய ஆத்மா, இன்னொன்னு வந்து பரமாத்மா. அதெல்லாம் வந்து இங்க வந்து இதுதான் வந்து இந்த இடத்துல வந்து சொல்றாரு. One who is thus transcendently situated at once realizes the supreme Brahman and becomes fully joyful. He never laments or desires to have anything. He is equally disposed toward every living entity. In that state, he attains pure devotional service. அதுதான் இங்க இதுலயே 54வது இதுலயே வந்து நான் வந்து ஆத்மபூதாக்கும் பிரம்மபூதாக்கும் வந்து வித்தியாசம் வந்து சொல்லுங்க. 54ல வந்து பிரம்மபூதா பிரசன்னாத்மா நாசோஷதி நாகாங்ஷதி சமசர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர் வாழிகளிடமும் அவன் சமன் நோக்கு கொள்கின்றான். அத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். சோ ஒன்ஸ் வந்து பிரம்ம நிலைக்கு பிரம்மபூதா ஸ்டேஜுக்கு வந்தாச்சு அப்படின்னா அடுத்தது வந்து பகவானை வந்து கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது. சோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. நிறைய பேர் வந்து என்ன அருவவாதிகள் வந்து பிரம்மனை நோக்கி தவம் செய்கின்றார்கள் அப்படின்றது. அம்மாவை வந்து ரீச் பண்ணா கூட அவங்களுக்கும் வந்து எந்த விதமான ஆசையும் வந்து இருப்பது கிடையாது அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றாங்க. Supreme Atma or Paramatma alone attains all the individual and minute beings. For the Supreme Lord wants to derive pleasure out of their affection, like the father who extends himself through his children and maintains them in order to derive pleasure. Obedience to father's will gives oneness and pleasure. So இங்க வந்து நம்மளுடைய ஜடபூமியில இருக்கக்கூடிய ஒரு தாய் குழந்தையோட தந்தை ஒரு குழந்தையோட ஒப்பிட்டு வந்து wants to derive pleasure out of their affection. சோ அப்பாவுக்கு வந்து எப்படி அப்படின்னா அப்பா என்ன பண்றாரு, தன்னுடைய குழந்தைக்கு வந்து அன்பை வந்து செலுத்துறாரு. அப்புறம் வந்து குழந்தை வந்து சீராக வளரணும், நல்லபடியா வளரணும் அப்படின்றதுக்காக அந்த மெயின்டைன் பண்றாரு. என்னெல்லாம் கேட்கிறோமோ எல்லாத்தையுமே வாங்கி கொடுக்காம எதெல்லாம் வந்து நல்லதோ அது மாத்திரம் வந்து பகவான் இது எப்படி வந்து நம்மளுக்கு பகவான் பண்றாரோ அதே மாதிரி வந்து அப்பா வந்து எதெல்லாம் வந்து நல்லதோ அது மாத்திரம் தான் வந்து பண்றாரு. சோ எதுக்காக அப்படின்னா, எதுக்கு வந்து பையனுக்காக வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா பையனுக்கு வந்து அது வந்து சிறு சந்தோஷம் வந்து. ஸோ நாள் ஆக ஆக என்ன ஆகுது அப்படின்னா பையன் வளரும் போது பகவான் எப்படி நீ பகவானை வந்து சரணடையணும்னு எதிர்பார்க்கிறாரோ
அதே மாதிரி ஒரு அப்பா வந்து தன்கிட்ட வந்து என்ன சொல்றானோ அது கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய பையனாக இருந்தால் நிச்சயம் வந்து அப்பாவுக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் வந்து இருக்கும். என் பையன் வந்து என் பேச்சு தட்ட மாட்டான், நம்ம எதுவுமே வந்து நல்லதுக்கு தான் நம்ம வந்து சொல்லுவோம் அப்படின்னு அவனுக்கு தெரியும் அப்படின்ட்டு வந்து சொல்லும்போது, இல்ல இல்ல எனக்கு நானே டிசைட் பண்ணுவேன் அப்படின்ட்டு வந்து சொன்னா அந்த பையன், உடனே வந்து அப்பாக்கு எப்படி இருக்கும், தன்னை வந்து மதிக்கிறது இல்ல, தன்னை வந்து தனக்கு கீழ்ப்படியில அப்படின்ற ஒரு இது வந்து இருக்கும். அதே மாதிரிதான் வந்து பகவானுக்கு வந்து பகவான் வந்து எப்படி வந்து தன் தன்னோட தன்கிட்டே போனக்கூடிய உயிர் வாழிகள் அத்தனை பேரும் வந்து தனக்கு வந்து சர்வ் பண்ணணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரிதான் வந்து பெற்ற தந்தை வந்து நமக்கு வந்து கீழ்ப்படிதல் வந்து ஆஹ் அவருக்கு எப்படி வந்து சந்தோஷம் இருக்கிறதோ அதை வந்து உணரணும் அப்படின்றது ஒவ்வொரு பையனுடைய பொண்ணோடைய கடமை அப்படின்ட்டு வந்து the supreme atma or paramatma alone maintains all the individual minute things. யார் மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னா பகவான் தான் எல்லாருமே வந்து மெயின்டைன் பண்றாங்க. அதுதான் இங்க வந்து இங்கேயும் வந்து இது இந்த கதை எல்லாருக்குமே வந்து தெரியும். கோவர்தனகிரி கோவர்தன் பூஜா கூட நடந்தது. சோ இதுல வந்து இந்த கோவர்தனத்தினா வந்து இந்திரனுக்கு வந்து தனியா வந்து இவங்க எல்லாமே வந்து பண்றாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே எந்த ஒரு தேவருக்கும் வந்து தனியாக தனிப்பட்ட இதுல வந்து சலுகை வந்து இருக்கக்கூடாது, எல்லாருமே வந்து ஒரே மாதிரி அப்படின்னு நினைக்கக்கூடியவர் வந்து கிருஷ்ணர். அதனால அதை வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கோவர்தன் இந்த இந்திரனுக்கு வந்து பூஜை பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு வந்து தனியாக பண்ண வேண்டாம், அவருக்கு மாத்திரம் நீ வந்து ஆவர்தன் அந்த ஆகுதி வந்து பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. அதுக்கு வந்து பிரம்மா இவருக்கு வந்து கோவம் வந்து இந்திரனுக்கு, அவர் வந்து இவரே பகவானே வந்து மறந்துட்டாரு, அவர் தான் வந்து ஆல் பவர்ஃபுல் அப்படின்றதே மறந்துட்டாரு. ஒரே கோவம் வந்து என்ன பண்றாரு, வருணனை கூப்பிட்டு இந்த அவர் தானே தேவர்களுக்கு எல்லாம் தலைவர், வருணனை கூப்பிட்டு நீ மழை பெய்ய அப்படின்னு தொடர்ந்து 7 நாள் மழை பெய்ஞ்சதுனால இங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து ரொம்ப அவதி விடுறாங்க. அதுக்காக வந்து அந்த கோவர்தன மலையை வந்து அவர் தூக்கி எல்லாரையும் தன்னோட கொடை கீழே வந்து எல்லாருமே வந்து மெயின்டைன் பண்ணக்கூடியவர் பகவான், யாருமே வந்து விட்டு வைக்க முடியாது. எல்லாருக்கும் வந்து அவர் வந்து இதையும் அப்படிதான். இந்த அகாசுரன் அந்த அந்த பறவை இந்த வாய்க்குள்ள எல்லாரும் போயிட்டு இந்த பறவையோட இதுவே வந்து கீழ்ச்சி எறிஞ்சாரு அப்படின்ட்டே வந்து இது வந்து 10வது கேண்டோல பாகவதத்துல வந்து வருது. இதுதான் இந்த கதையை வந்து பாகவதத்துல இருந்து கிருஷ்ணா புக் ரீடிங்ல இருந்து இது எல்லாமே வந்து நிறைய வந்து அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. கிருஷ்ணர் வந்து நிறைய அசுரர்களை வந்து அவர் வந்து அழிச்சிருக்காரு. இங்க வந்து ஏக்கத்துவம் அனுபஷ்யத் அப்படின்ட்டு வந்து கொடுத்திருக்காங்க. எக்ஸ்பிளைன் சிந்திய பேத வேத தத்துவம் நிர்குணான்றது வித்தவுட் எனி மெட்டீரியல் குவாலிட்டிஸ் அப்படின்னு ஆத்மபூதா அண்ட் பிரம்மபூதா. அப்புறம் வந்து 3 அனாலஜிஸ் வந்து கொடுத்திருந்தாங்க. அனாலஜி அப்படின்னா முதல்து வந்து ஓஷன், அடுத்தது வந்து ஃபயர், இன்னொன்னு வந்து ஒன்னஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க இல்லையா. ஸோ இது 3மே வந்து அனாலஜிஸ் அப்படின்னு. ஆக்சுவலா நான் வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் தனியா எடுத்து ஒரு இதுல கொடுத்துருக்கேன். நான் உங்களுக்கு வந்து இந்த பிபிடி வந்து நான் உங்களோட குரூப்ல வந்து ஷேர் பண்றேன். பை மிஸ்டேக் என்னாச்சு அப்படின்னா அந்த 7th இது மாத்திரம் என்னால பண்ணிட்டேன்னு நினைச்சா கடைசியில பார்த்தா அது ஆகவே இல்லை. பிளாங்கா இருக்கு, 7th மாத்திரம் வந்து பிளாங்கா இருக்கு. அது மாத்திரம் வந்து நீங்க இன்கேஸ் நீங்க வந்து இதை எடுத்துக்கிறதான ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிறதான ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுல விட இன்சர்ட் பண்ணிக்கலாம். டச் பண்ணிடலாம்.
எட்டாவது மந்திரம் என்ன அப்படின்னா குவாலிட்டிஸ், பகவானுடைய குணங்கள். அதை வந்து 6-7 கொடுத்திருக்கிறதோட ஒரு சம்மரி அப்படின்னே வந்து சம் குவாலிட்டிஸ் ஆஃப் லார்ட் ஆஸ் ஹி இஸ் நோன் பை தி மகாபாரத். மகாபாரதங்கள் எப்படி வியூ பண்றாங்களோ இதுல வந்து 6-7 ஸ்லோகங்களை சொன்ன மாதிரி இதுல வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிடும் பகவானுடைய தன்மைகள். இங்க வந்து அந்தரம் 8. ச வர்கா சுக்ரம் ஆகாயம் அவ்ரணம் அஸ்னாவேஷுக்தம் அபாவிதம் கவிர் மனிஷி பரிபூ ஸ்வயம் யதா தத்யதோ அர்பான் வியாதா சாஸ்வதீப்ய சமாப்யஹ. ச அப்படின்னா ச அப்படின்னா அந்த நபர். வர்க்யா உண்மையில் அறிய வேண்டியவர். சுக்ரம் அப்படின்னா சர்வசக்தி பெற்றவர். அகாயம் அப்படின்னா சரீரமற்றவர். அவ்ரணம் குற்றச்சாட்டுகளுக்கு அப்பாற்பட்டவர். அஸ்னாவிரம் நரம்புகள் அற்றவர். பகவானுக்கு வந்து நரம்புகள் கிடையாது. இங்க வந்து பகவானுடைய இதெல்லாம் வந்து சொல்றாங்க, நரம்புகள் வந்து கிடையாது. சுத்தம் அப்படின்னா பரிசுத்தமானவர். அதான் வந்து அர்ஜுனன் எப்பவுமே வந்து சொல்றாரு. அர்ஜுனன் வந்து எனக்கு வந்து நீங்க இருக்கக்கூடிய இடம் வந்து என்ன அப்படின்னா அவர் வந்து பவித்திரம் பரமம் தாமம் அப்படின்ட்டே வந்து சொல்றாரு. நீங்க இருக்கக்கூடிய வந்து பவித்திரமானது. அதனாலதான் வந்து சட்டுன்னு எல்லாருமே வந்து போக முடியும். அதுக்குன்னு நம்ம வந்து பாடுபடணும். பகவான் கிட்ட போறது அப்படின்னா அதுக்கு வந்து பாடுபட்டாதான் நம்ம வந்து போக முடியும் அப்படின்ட்டே வந்து சுத்தம் அப்படின்னு பரிசுத்தமான. அபாவித்தம் அப்படின்றது வந்து களங்கமற்றவர். கவி அப்படின்றது எல்லாம் அறிந்தவர். மனிஷி அப்படின்னா தத்துவ அறிஞர். பரிபு அனைவரிலும் தலை சிறந்தவர். ஸ்வயம்பு அப்படின்னா தன்னிறைவை பெற்றவர். யதார்த்த முறைப்படி அத்தான் விருப்பங்கள் யதாத் வழங்குகிறார். சாஸ்வதிப்ய நினைவிற்கெட்டாத சமாபிய காலம். அவர் எந்த காலம் அப்படின்னே வந்து தெரியாது, யாருக்குமே வந்து தெரியாது. அநாதிர் ஆதிர் கோவிந்தக சச்சிதானந்த விக்கிரக. இது வந்து என்ன சொல்றாங்க, இந்த டிரான்ஸ்லேஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னா அத்தகு நபர் சரீரமற்றவரும் எல்லாம் அறிந்தவரும் குற்றச்சாட்டுகளுக்கு அப்பாற்பட்டவரும் நரம்புகள் அற்றவரும் பரிசுத்தமானவராகவும் களங்கமற்றவரும் தன்னிறைவு பெற்ற தத்துவ அறிஞரும் எல்லாரிடையும் விருப்பங்களையும் நினைவிற்கெட்டாத காலம் தொட்டு நிறைவேற்றி வருபவரும் அனைவரிலும் தலை சிறந்தவருமான பரமபுருஷ பகவானை உண்மையான முறையில் அறிந்திருக்க வேண்டும். வந்து 12வது அத்தியாயத்துல சொல்ற மாதிரி நீ தியானம் பண்ண முடியலன்னா ஞானத்தை வளர்த்துக்கோ. யார பத்தியான ஞானம் அப்படின்னா பகவான பத்தியான ஞானத்தை வந்து வளர்த்துக்கோங்க அப்படின்றது. இது வந்து நம்ம ஏற்கனவே வந்து கிருஷ்ணா 5th சாப்டர்ல நம்ம இது வந்து படிச்சிருக்கோம். கிராஸ் பாடி சட்டில் பாடி அப்படின்றதெல்லாம். மத்தாஜி படிக்கிறீங்களா? கிருஷ்ணா படிக்கிறேன் மாதாஜி. படிங்க, ஸ்லோகம் படிங்க. சபர்யகாத் சுக்ரம் அகாயம் அவ்ரணம் அஸ்னாவீரி சுத்தம் அபாபவித்தம் கவிர் மனிஷி பரிபூ ஸ்வயம்பூர் யாதா தத்யதோ தான் வியக்தாதாச் தாஷாத் வதீப்ய சமாப்யக. பிரபுஜி படிக்க வரல மாதாஜி. புக் வச்சிருக்கீங்களா? இல்ல வரல மாதாஜி. ஓகே ஓகே. ஜேசன் பிரபுஜி. ஓகே. சோ இந்த இது மந்திரம் 8ல வந்து பகவானுடைய குவாலிட்டிஸ் வந்து வந்து சொல்றாங்க. இந்த குவாலிட்டிஸ் வந்து நம்மளுக்கு வந்து புதுசு கிடையாது. நம்ம ஏற்கனவே வந்து 18 பகவான் வந்து இதுலயே வந்து சொல்றாரு. அவரை பத்தி விவரிக்கும் போது அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து இதுலயே வந்து சொல்றாங்க.
பகவத்கீதையிலே வந்து இதெல்லாம் வந்து பிரம்ம சம்ஹிதையில இதை பத்தி வந்து நிறைய வந்து கொடுத்திருக்காங்க. பத்ம புராணத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் லார்ட் இஸ் நாட் ஃபார்ம்லெஸ். அவர் வந்து உருவமற்றவர் வந்து கிடையாது. he doesn't have the form like ours. நம்மள மாதிரி வந்து இந்த நரம்புகள், தசைகள், ரத்தம் அப்படின்றதெல்லாம் வந்து அவருக்கு வந்து கிடையாது. அவருக்கு வந்து எந்த மாதிரியான உடம்பு அப்படின்னா அவருக்கு வந்து ஆன்மீக உடம்பு அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். நம்மள வந்து குத்தினா இது பண்ணான்னா ரத்தம் வரும். அவருக்கு அந்த மாதிரி வந்து வரதுக்கான வாய்ப்புகள் வந்து எதுவுமே வந்து அவர் வந்து சொல்லுங்க மத்தாஜி. பொருளுரை படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. இங்கே பூரண புருஷோத்தம பகவானுடைய தெய்வீகமான நித்திய உருவத்தை பற்றிய விளக்கம் காணப்படுகிறது. முழுமுதற் கடவுள் உருவமில்லாதவர் அல்லர். அவருக்கென்று சுயமான தெய்வீக உருவம் உண்டு. அந்த உருவம் ஜட உலகின் எந்த ஓர் உருவத்தையும் ஒத்திருப்பதில்லை. இவ்வுலகிலுள்ள உயிரினங்களின் உருவங்கள் ஜட இயற்கையினால் உருவான உடலை பெற்றுள்ளன. அவை ஒரு பௌதீக எந்திரத்தை போன்று செயல்படுகின்றன. பௌதீக உடலின் கட்டமைப்பில் நரம்புகள் முதலியவற்றுடைய கூடிய இயந்திரம் போன்ற வடிவமைப்பு தேவைப்படுகிறது. ஆனால் முழுமுதற் கடவுளின் தெய்வீக உடலில் நரம்புகள் போன்றவை ஏதும் கிடையாது. அவர் சரீரமற்றவர் என்று இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதாவது அவருடைய உடலுக்கும் அவருடைய ஆத்மாவிற்கும் எந்த வேற்றுமையும் கிடையாது என்பதே இதன் பொருளாகும். அது மட்டுமன்றி அவர் நம்மை போன்று இயற்கையின் சட்டங்களுக்கேற்ப ஒரு குறிப்பிட்ட உடலை ஏற்கும்படி பலவந்தப்படுத்தப்படுவதில்லை. ஜடத்திற்கு கட்டுப்பட்டு வாழ்வில் ஆத்மாவானது வெளிப்புற உடலிருக்கும் சூட்சுமமான மனதிலிருந்தும் வேறுபட்டதாகும். ஆயினும் முழுமுதற் கடவுளை பொறுத்தவரையில் அவருக்கும் அவரது உடல் மற்றும் மனதிற்கும் இடையில் அத்தகு வேற்றுமை ஏதும் ஒருபோதும் கிடையாது. அவர் பரிபூரணமானவர். அவரது மனம், உடல், அவரது ஸ்வரூபம் ஆகியவை அனைத்தும் ஒன்றுதான். பிரம்ம சமிதையில் 5.1 முழுமுதற் கடவுளை பற்றிய இதே போன்றதொரு விளக்கம் காணப்படுகிறது. அங்கே அவர் சச்சித் ஆனந்த விக்கிரக என்று விளக்கப்பட்டுள்ளார். அதாவது அவர் தெய்வீக இருப்பையும் அறிவையும் ஆனந்தத்தையும் முழுமையாக பிரதிநிதிக்கும் நித்திய உருவமாவார். எனவே பௌதீக வாழ்வில் நமக்கு தேவைப்படுவதை போன்று அவருக்கு தனிப்பட்ட உடலோ மனமோ தேவையில்லை. பகவானுடைய தெய்வீக உருவம் நம்முடைய உருவத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டது என்பதை வேத சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றன. இதனால் அவர் சில நேரங்களில் உருவமற்றவர் என்று குறிப்பிடப்படுகிறார். அவரது உருவம் நம்முடையதை போன்றது இல்லை என்பதும் நம்மால் உணரக்கூடிய வடிவத்தை அவர் பெற்றிருக்கவில்லை என்பதும் இதன் பொருளாகும். அவருடைய திருமேனியின் ஒவ்வொரு அங்கமும் மற்ற புலன்களின் வேலைகளையும் செய்யத்தக்கவை என்று பிரம்ம சம்ஹிதையில் 5.32 மேலும் கூறப்பட்டுள்ளது. அதாவது பகவானால் தமது கைகளை கொண்டு நடக்க முடியும், கால்களை கொண்டு பொருட்களை ஏற்றுக்கொள்ள முடியும், கைகளையும் கால்களையும் கொண்டு பார்க்க முடியும், கண்களை கொண்டு உண்ண முடியும், இது போன்ற என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்பது இதன் பொருளாகும். ஸ்ருதி மந்திரங்களில் மேலும் கூறப்படுவது யாதெனில் பகவானின் நமக்கு இருப்பதை போன்ற கைகளும் கால்களும் இல்லை என்ற போதிலும் அவரிடம் வேறுபட்ட வகையான கைகளும் கால்களும் உள்ளன. அவற்றை வைத்து அவரால் நாம் அர்ப்பணிக்க கூடியவை அனைத்தையும் ஏற்க முடியும். எல்லாரையும் விட வேகமாக ஓட முடியும். இக்கருத்துக்கள் இந்த 8வது மந்திரத்தில் சூக்ரம், சர்வசக்திமான் முதலிய வார்த்தைகளின் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
அழகா வந்து கொடுத்துருக்காரு. இது நான் எக்ஸ்பிளைன் பண்றது இல்லை, எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா இன்னும் கன்ஃபியூஷன் ஆயிடும். ஸோ இது அப்படியே ரொம்ப அழகா வந்து கொடுத்துருக்காரு. நம்மளுக்குதான் வந்து கையாலதான் நம்ம வந்து சாப்பிட முடியும், கண்ணால தான் நம்ம பார்க்கணும். பகவானுக்கு அப்படி கிடையாது. அதனாலதான் நீங்க எந்த சமயத்துக்கு எது சொன்னாலும் அவரால கேட்கவும் முடியும், டக்குன்னு வந்து நம்ம பக்கத்துல வந்து நிக்கவும் முடியும். நம்மளால வந்து அது உணர, நம்மள அவரை பார்க்க முடியாத வழியை நம்ம வந்து உணர முடியும். உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நிறைவேறிடுது அப்படின்னா, ஓ பகவான் என் கூடவே இருக்காரு, அவர் தான் நிறைவேற்றி வச்சாரு அப்படின்ற ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு வந்து மீறும். சோ இதுதான் வந்து அவருடைய குவாலிட்டிஸ் வந்து இங்க வந்து 7வது மந்திரத்தில் உள்ள கூற்றிற்கேற்ப பகவானை உணர்ந்துள்ள அதிகாரம் பெற்ற ஆச்சாரியர்களால் கோயில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள பகவானுடைய வெளிப்படத்தக்க உருவமானது, அதாவது அர்ச்சக விக்கிரமானது பகவானுடைய உண்மையான உருவத்திலிருந்து வேறுபட்டது கிடையாது. பகவானுடைய மூலம் ஸ்ரீகிருஷ்ணரே. அந்த ஸ்ரீகிருஷ்ணர் தம்மை பலதேவர், ராமர், நரசிம்மர், வராகர் எண்ணற்ற உருவங்களில் விரிவுபடுத்திக் கொள்கின்றார். இவ்வெல்லா உருவங்களும் ஒரே முழுவதற் கடவுளே. அதுவே கோவில்களில் வழிபடும் அர்ச்ச விக்கிரகம் பகவானுடைய விரிவாக்கம். அர்ச்ச விக்கிரகத்தை வழிபடுவதன் மூலமாக ஒருவனால் உடனடியாக பகவானை அணுக முடியும். அவரால் நம்ம தமது சர்வ வல்லமை கொண்ட சக்தியினால் பக்தனின் சேவையை ஏற்க முடியும். பகவானுடைய அர்ச்ச விக்கிரகங்கள் விதமான குமாரர்களாக ஆச்சாரியர்களின் வேண்டுகோளின்படி பகவானுடைய சர்வ வல்லமை கொண்ட திறனால் அர்ச்ச விக்கிரகம் அவருடைய மூல உருவத்தை போலவே செயல்படும். ஈஷோபனிஷத் அல்லது இதர ஸ்ருதி மந்திரங்களில் அறிவை பெறாத முட்டாள் மனிதர்கள் தூய பக்தர்களால் வழிபடப்படும் அர்ச்ச விக்கிரகங்கள் ஜட பொருட்களால் உருவாக்கப்பட்டவை என நினைக்கின்றனர். முட்டாள் மக்கள் அல்லது கனிஷ்ட அதிகாரிகள், பக்குவமற்ற கண்கள் இந்த உருவத்தை பௌதீகமானதாக பார்க்கலாம். ஆயினும் சர்வ சக்தியையும் சர்வ ஞானத்தையும் தன்னகத்தை கொண்டுள்ள பகவானால் தன்னுடைய விருப்பத்தின்படி ஜடத்தை ஆன்மீகமாகவும் ஆன்மீகத்தை ஜடமாகவும் மாற்ற முடியும் என்பதை அத்தகைய மனிதர்கள் அறிவிக்கிறார். நம்ம எதெல்லாம் முடியாது அப்படின்றமோ அதை முடிச்சு காக்க பண்ணக்கூடியதுதான் வந்து பகவான் அப்படின்ட்டு. பகவான் இவ்வுலகினுள் மனிதனை போன்று அவர் அவதரிப்பதால் குறைமதி கொண்ட நபர்கள் அவரை ஏளனம் செய்கின்றனர். அத்தகையோரின் வீழ்ச்சியுற்ற நிலையினை கண்டு பகவத்கீதையில் 9.11-12 பகவான் வருந்துகிறார். குறைந்த அறிவை பெற்றுள்ள அத்தகைய நபர்கள் பகவானுடைய சர்வ வல்லமை கொண்ட திறமை அறிவதில்லை. எனவே பகவான் மன அனுமானிகளுக்கு தம்மை முழுமையாக வெளிப்படுத்த அவரிடம் சரணடைவதற்கு ஏற்றாற் போன்றே ஒருவனால் அவரை அங்கீகரிக்க முடியும். உயிர்வாழிகள் கடவுளுடன் தங்களின் உறவை முற்றிலுமாக மறந்திருப்பதே அவர்களது வீழ்ச்சியுற்ற நிலைக்கான காரணம். யாரெல்லாம் வந்து பகவானை வந்து நினைக்கிறார்களோ, எல்லாமே என்னால் தான், நான் தான் பண்ணேன், நான் தான் உழைக்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவங்க எப்பவுமே வந்து வீழ்ச்சி உருவார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இன்னைக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு வந்து அவங்க நிச்சயம் வந்து வீழ்ச்சி வந்து இருக்கும். இந்த மந்திரத்திலும் பல்வேறு இதர வேத மந்திரங்களிலும் நினைவர் கெட்டாத காலம் தொட்டு உயிர் வாழிகளுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் பகவானே வழங்கி வருகிறார் என்று தெளிவாக பொருட்பட்டுள்ளது. உயிர் வாழி ஏதேனும் ஒன்றை விரும்புகிறான், அவனது அந்த விருப்பத்தை அவனுடைய தகுதியின் நிலைக்கேற்றார் போல பகவான் பூர்த்தி செய்கிறார். ஒருவர் உயர் நீதிமன்றத்தின் நீதிபதியாக பதவியேற்க விரும்பினால் அவன் அதற்கு தேவையான தகுதிகளை பெற வேண்டும் என்பது மட்டுமின்றி உயர் நீதிமன்ற நீதிபதி என்னும் பதவியை வழங்கத்தக்க அதிகாரியின் அனுமதியையும் அவன் பெற்றாக வேண்டும். பதவியை பெறுவதற்கு தகுதிகள் மட்டும் போதுமானவை அல்ல. அப்பதவியானது ஏதேனும் ஒரு உயர்ந்த அதிகாரியினால் வழங்கப்பட வேண்டியது அவசியம். அது போலவே உயிர் வாழிகளின் தகுதிகளுக்கு பகவான் அவர்களுக்கு இன்பம் அளிக்கின்றார். இதே சமயத்தில் அந்த நன்மைகளை பெறுவதற்கு நல்ல தகுதிகள் மட்டுமே போதுமானவை அல்ல, பகவானுடைய கருணையும் தேவைப்படுகிறது. வந்து அழகா வந்து இந்த ஒரு 1-2 பக்கம் தான் இருக்கு. மாதாஜி படிக்கிறீங்களா? பொதுவாக படிக்கிறேன் மாதாஜி. பொதுவாக பகவானிடம் எந்த கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் என்பதையோ எந்த பதவியை விரும்ப வேண்டும் என்பதையோ ஜீவன் அறிவதில்லை. இருப்பினும் ஜீவன் தன்னுடைய சொரூபத்தை தெரிந்து கொள்ளும் போது அவன் பகவானுக்கு தெய்வீக அன்பு தொண்டாற்றும் பொருட்டு அவருடைய தெய்வீக சங்கத்தினுள் ஏற்றுக்கொள்ளப்படும்படி வேண்டுகிறான். துரதிருஷ்டவசமாக ஜட இயற்கையின்
ஆதிக்கத்தில் உள்ள ஜீவன்களோ பல்வேறு இதர பொருட்களை வேண்டுகின்றனர். அவர்கள் பக்கப்பட்ட அல்லது சிதறடிக்கப்பட்ட புத்தியை கொண்டவர்களாக பகவத்கீதையில் 2.41 குறிப்பிட்டு உள்ளனர். ஆன்மீக புத்தி ஒருமுகப்படுத்தப்பட்டது, ஆனால் பௌதீக புத்தி பல கிளைகளை கொண்டது. பகிரங்க சக்தியின் தற்காலிக அழகினால் மயக்கமுற்றவர்கள் இறைவனின் திருநாட்டிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் வாழ்வின் உண்மையான இலக்கை மறந்து விடுகின்றனர் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் 7.5, 30, 31 கூறப்பட்டுள்ளது. இந்த மறதியினால் வாழ்வின் பிரச்சனைகளை மனிதன் தனது பல்வேறு திட்டங்களாலும் ஏற்பாடுகளாலும் சரி செய்ய முயல்கிறான். ஆனால் இது ஏற்கனவே மென்றதையே மெல்வதை போன்றது ஆகும். இருப்பினும் பகவான் மிகவும் கருணை உடையவராக இருப்பதால் மறதியில் உள்ள ஜீவன் அவ்வழியில் தடையின்றி தொடர்வதற்கு அனுமதிக்கின்றார். எனவே ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் இந்த மந்திரம் யதா தத் யதா என்னும் மிகவும் பொருத்தமான பயன்படுத்தி பகவான் ஜீவன்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல வேண்டியதை வழங்குகிறார் என்பதை சுட்டி காட்டுகிறது. உயிர்வாழி நரகத்திற்கு செல்ல விரும்பினால் அவன் தடையின்றி அங்கு செல்வதற்கு பகவான் அனுமதி அளிக்கிறார். மேலும் அவன் இறைவனின் திருநாட்டிற்கு திரும்பிச் செல்ல விரும்பினால் பகவான் அவனுக்கு உதவி செய்கிறார். கடவுள் இங்கே பரிபூர்க அனைவரிலும் தலை சிறந்தவர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார். அவருக்கு சமமாகவோ அவரை விட உயர்வாகவோ யாரும் கிடையாது. மற்ற உயிர்வாளிகள் பகவானிடமிருந்து பொருட்களை வேண்டும் யாசகர்களாக இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளனர். உயிர்வாளி விரும்பக்கூடிய பொருட்களை பகவான் அனுப்பி வைக்கின்றார். ஜீவன்கள் எல்லா சக்தியிலும் பகவானுக்கு சமமானவர்களாக இருப்பின் சர்வ வல்லமை கொண்டவர்களாகவும் எல்லாம் அறிந்தவர்களாகவும் இருப்பின் பெயரளவிலான முக்தி உட்பட எதற்காகவும் அவர்கள் பகவானிடமிருந்து எதையும் யாசிக்க வேண்டிய தேவை இருக்காது. உண்மையான முக்தி இறைவனின் திருநாட்டிற்கு திரும்பி செல்வது ஆகும். அருவவாதிகளால் விரும்பப்படும் முக்தி ஒரு கற்பனையே. மேலும் யாசிப்பவன் எப்போது ஆன்மீக அறிவை பெற்று தன்னுடைய ஸ்வரூபத்தை உணர்கின்றானோ அதுவரை புலனுணர்ச்சிக்கான யாசகம் நித்தியமாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். அழகா சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம எது நினைக்கிறோமோ அது பகவான் நிறைவேற்றி கொடுப்பாரு. நீ நரகத்துக்கு போனோம்னு நினைக்கிறியா, அதுவும் பண்ணி கொடுப்பாரு. நான் உங்ககிட்ட வரணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன மார்க்கம் இருக்கோ அதுவும் நம்மளுக்கு பண்ணி கொடுப்பாரு. எதுவுமே அவர் பண்ண மாட்டேன்னு சொல்ல. நம்ம இதுல பார்த்தோம் 2வது இதுல 3வது அத்தியாயத்துல சொல்றாங்க கர்மயோகத்துல யதா ராஜா ததா பிரஜா அப்படின்றாங்க இல்லையா. அதே மாதிரி யதா தத் எத்த அப்படின்ட்டு சொல்றாங்க. யதா தத் எத்த அப்படின்னா நீ என்னெல்லாம் விரும்புறியோ அதெல்லாம் நான் உனக்கு யதா நீ என்னெல்லாம் விரும்புறியோ அதெல்லாம் நான் உனக்கு பண்ணித்தரேன் அப்படின்ட்டு சொல்றாரு பகவான். நீ அது கேட்கறியா இது கேட்கறியா எல்லாமே நான் உனக்கு பண்றேன் அப்படின்ட்டு சொல்றேன். எதுவுமே அவர் மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். சில சமயம் நம்ம மறதினால பண்ணத்தையே பண்ணிருப்போம். அதனாலதான் மென்றதையே மெல்கின்றோம் அப்படின்ட்டு அதுக்கும் பகவான் வழிவகுக்கின்றார். 2வது திருப்பி அதே பண்ணிட்டு இருக்கானே அப்படின்ட்டு சலிப்பு அவருக்கு ஏற்படுவது கிடையாது அப்படின்ட்டு இங்க இங்க சமமானவர், அதாவது பகவானுக்கு சமமானவர்ன்றது யாருமே கிடையாது. எல்லாருமே அவருக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் தான் அப்படின்றது அந்த அவங்களுக்கு தெரியறது இல்லை. அதனால்தான் அருவவாதிகள் பரபிரம்மனை நோக்கி செல்லும் போது கூட அவங்க பகவானுக்கு உருவம் இல்லை அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் தான் அவங்க போறாங்க. அவங்களுக்கு நல்ல மார்க்கத்தை தான் அவர் வழிவகுக்கின்றார்.
சோ என்ன நீ வந்து பிரம்ம ஜோதிக்கு போனாலும் திரும்பி நீ என்கிட்டதான் வரணும் அப்படின்ட்டு வந்து அதனால மைட் ஆஸ் வெல் நீ வந்து இப்பவே என்கிட்ட வரா மாதிரி நீ பிளான் பட அப்படின்றதுதான் பகவானுடைய கருத்து இந்த இடத்துல வந்து சொல்ற. முழுமுதற் கடவுள் மட்டுமே தன்னிறைவை பெற்றவர். அவர் 5000 வருடங்களுக்கு முன்பாக பூமியில் தோன்றிய போது தம்முடைய வெவ்வேறு செயல்களின் மூலமாக பரமபுருஷ பகவான் என்னும் தமது பூரண தோற்றத்தை வெளிப்படுத்தினார். அவர் தமது சிறு வயதிலேயே நிறைய பேர் வந்து அவர் வந்து இது பண்ணி மோர் தென் 2000 இது அரக்கர்களை வந்து அவர் வந்து துவம்சம் பண்ணியிருக்கார். அகாசுரன், பகாசுரன், சகடாசுரன் முதலிய பல்வேறு பலம் மிக்க அசுரர்களை கொண்டார். அதற்கான சக்தியை எந்த ஒரு வெளிப்புற முயற்சியின் மூலமாகவும் அவர் பெறவில்லை. வெளியில யார்த்தையும் போய் அவர் வந்து எந்த சக்தியை வந்து பெறவில்லை. அத்தகைய கேள்விக்கு இடமில்லை. வலு தூக்குவதில் எந்த ஒரு பயிற்சியும் இல்லாமலேயே அவர் கோவர்தன மலையை உயர்த்தினார். அவர் எந்த ஒரு சமுதாய தடைகளும் குற்றச்சாட்டுகளும் இன்றி கோபியர்களுடன் நடமாடினார். கோபியர்கள் பகவான் கிருஷ்ணரை ஒரு கள்ளக்காதலின் மீதான உணர்ச்சிகளுடன் அணுகிய போதிலும் கோபியர்களுக்கும் அவருக்கும் இடையிலான உறவு சைத்தன்ய மகாபிரபுவினால் கூட வழிபடத்தக்கதாக இருந்தது. ஸ்ரீ சைத்தன்யர் ஒழுக்க நெறிகளை உறுதியுடன் பின்பற்றி கண்டிப்புடன் வாழ்ந்த சன்னியாசி ஆவார். பகவான் எப்போதும் தூய்மையானவராகவும் களங்கமற்றவராகவும் இருக்கின்றார் என்பதை உறுதி செய்வதற்காக ஸ்ரீ ஈசோபனிஷத் அவரை சுத்தம் அப்படின்ட்டு வந்து, அதாவது பரிசுத்தமானவர் என்றும் பாப வித்தம் களங்கமற்றவர் என்று விளக்குகின்றது. அசுத்தமான பொருட்களை கூட அவரை தீண்டுவதாலேயே தூய்மை அடைய முடியும் என்பதால் அவர் பரிசுத்தமானவர் என்று போற்றப்பட்டார். களங்கமற்றவர் என்னும் அவர் சொல் வந்து அவருடைய சங்கத்தின் வலிமையை குறிப்பிடுகின்றது. ஒரு பக்தன் ஆரம்பத்தில் நன்னடத்தை இல்லாதவனாக துராசரா அப்படின்ட்டு சொல்லலாம் தோன்றினாலும் அவன் சரியான பாதையில் இருப்பதால் தூய்மையானவனாக ஏற்கப்பட வேண்டும் என்று பகவத்கீதையில் சொல்லப்பட்டுள்ளது. எப்படி வந்து நம்ம இவங்கெல்லாம் பார்க்கறதில்ல, வில்வமங்கல டாக்கூர், அப்புறம் வந்து அஜாமிலர், அவங்க எல்லாமே வந்து சிறு வயதுல வந்து நிறைய வந்து இது பண்ணிட்டாங்க. ஆனா அவன் எப்போ வந்து திருந்தி வாழணும் அப்படின்றார், அவங்களுக்கு வந்து அவர் பகவானை வந்து வழிவகுக்கின்றார். இதற்கு பகவானுடைய சங்கத்தில் களங்கமற்ற இயல்பே காரணம். பாவம் அவரை தீண்டவே முடியாது என்பதாலும் அவர் அபாப வித்தம் எனப்படுகிறார். பாவத்தினால் பாதிக்கப்படுதல் என்ற கேள்விக்கே அவரிடம் வந்து இடமில்லை என்றால், பாவத்தை போன்று தோன்றக்கூடிய வழியில் அவர் செயல்பட்டால் கூட அவை அனைத்தும் நல்ல செயல்களே. எல்லா செயல்களும் நம்ம சொல்றோம் இல்லையா, பாவத்தை தூண்டக்கூடிய செயல்கள் அப்படின்னு வந்து மறைந்திருந்து ராமர் வந்து மறைந்திருந்து வாலியை வந்து தாக்கினாரு. அப்புறம் வந்து கிருஷ்ணர் வந்து பீஷ்மர் எப்படி இது பண்ணாரு, அதே மாதிரி துரோணாச்சாரியர், இதெல்லாமே வந்து பாவத்துக்கு உண்டான செயல் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து வாதிடுவாங்க. நிறைய பேர் வந்து வாதிடுவாங்க. ஆனால் அதுக்கு வந்து இதுக்கு வந்து பாதிப்பே ஏற்படாத மாதிரி என்னும் கேள்விக்கு அவரிடம் இடமில்லை. பாவத்தை போன்று தோன்றக்கூடிய வழியில் அவர் செயல்பட்டால் கூட அவர் அனைத்தும் நல்ல செயல்களே, நன்மை தரக்கூடிய செயல்கள் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றார். அதனால் யாருக்கும் வந்து எந்த தீமையும் ஒன்றும் ஆகவில்லை. அவர் எல்லா சூழ்நிலையிலும் அவர் நல்ல செயல்களை, எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் மிகுந்த தூய்மையுடனும் பரிசுத்தமானவராகவும் இருப்பதால் அவர் அவ்வப்போது சூரியனுடன் ஒப்பிடப்படுகின்றார். சூரியன் பூமியில் உள்ள பல்வேறு தீண்டத்தகாத இடங்களில் இருந்தும், எப்படி வந்து ஒரு சூரியன் வந்து நிறைய சாக்கடை எல்லாம் போயிட்டு இருக்கு, நிறைய வந்து இது இருக்கு, குப்பைகள்லாம் நிறைய குப்பைக்கூடு, நாற்றம் ஜாஸ்தி அடிக்கக்கூடிய இந்த குப்பைக்கூடுகள் எல்லா இடத்துலயுமே சூரியனோட ஒளி வந்து வீசுகின்றதோ, அது போல பகவானுடைய இது வந்து எல்லா இடத்துலயும் வந்து வீசுகின்றது அப்படின்ட்டு வந்து சூரியன் துர்நாற்றமுள்ள பொருட்களையும் தூய்மைப்படுத்தும். பௌதீக பொருட்களின் ஒன்றான சூரியன் இவ்வளவு சக்தியுடையதாக இருக்கும் சர்வ வல்லமை பொருந்திய பகவானுடைய தூய்மைப்படுத்தும் சக்தியை பற்றி நாம் கற்பனை செய்ய தொடங்கினால் அது கூட கடினமே அப்படின்ட்டு சுக்ரம் அப்படின்னாலும் ஒம்னிபொட்டன்ட், அதாவது சர்வ வல்லமை படைத்தவர் அப்படின்ட்டு வந்து பகவானுடைய ஃபார்ம் வந்து சொன்னாங்க. அர்ச்சக விக்கிரகம், நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஒரு கோவில்ல வந்து ஒரு விக்கிரகம் வந்து பிரதிஷ்டை செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய ப்ராசஸ் வந்து இருக்கு. எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. சோ அது வந்து சாதாரணமா வந்து பண்ணக்கூடியவர் கிடையாது. அதுக்கு ஸ்பெஷலா வந்து ஆச்சாரியார்கள் இருக்காரு. அவங்க மூலமா தான் அது எல்லாமே வந்து வழிபாட்டு முறைகள் அத்தனையும் வந்து செஞ்சு அதுக்கு என்னெல்லாம் வந்து அந்த அர்ச்சக விக்கிரகத்துக்கு என்னெல்லாம் வந்து இந்த பின்னம்ன்றது கிடையாது. அது என்னெல்லாம்
இதுவாக கூடாதோ, என்னது நல்ல அத வந்து டெஸ்ட் பண்றது மாதாஜி. அது ஆஹ் ஆக்சுவலா அது வந்து பால்ல ஊற போடுறது, தானியத்துல வைக்கிறது, அதாவது ஒரு மாதிரி டெக்னிக்கலா சொல்லணும்னா சீசனிங். அந்த ப்ராசஸ்ல அது ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா அதை பிரதிஷ்டை பண்ண முடியாது. பண்ண முடியும். பெரும்பாலும் அதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணி தான் வந்து சிற்பமே பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஈவன் அது வந்து என்ன சொல்றது, ஃபைனலா வந்துட்டு இந்த பாஷையில சொல்றதா இருந்தா டாக் ஆடிட்னு சொல்லலாம். அதை பிரதிஷ்டை பண்றதுக்கு முன்னாடி அதுல ஏதாவது இருக்குதா இல்லையாங்கிறதுக்காக வந்து செக் பண்ணக்கூடிய ப்ராசஸ் அது. ஆமா, ஊற வைப்பாங்க, தானியத்துல ஊறப்பாங்க, அப்புறம் வந்து பால்ல ஊற வைப்பாங்க. ஏன் அப்படின்னா தினம் வந்து அபிஷேகம் எல்லாம் வந்து பண்ணுவோம் இல்லையா, அந்த அபிஷேகத்தினால பிரதிஷ்டை பண்ணிட்ட அப்புறம் ஏதாவது ஒரு பின்னம் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக முன்னாடியே அந்த ப்ராசஸ் எல்லாம் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹோமங்கள் வளர்ப்பாங்க. இத்தனை யாக குண்டங்கள் வந்து இத்தனை யாக குண்டம் அப்படின்ட்டு ஒரு ஒரு பகவானுக்கு வந்து ஒரு யாக குண்டம் இந்த மாதிரி 5 யாக குண்டம், 15 யாக குண்டம் அப்படின்ற மாதிரி நிறைய யாக குண்டங்கள்லாம் அதுக்குன்னு ஸ்பெஷலா வரக்கூடிய வேத மந்திரங்கள்லாம் ஒழிச்சு அந்த அது அத்தனையும் வந்து அந்த இதுக்கு வந்து உயிரை வந்து கொடுக்கறது. அதனாலதான் இங்க வந்து இந்த 8வது மந்திரம் அந்த டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பிரபுபாதர் வந்து கொடுத்திருக்காரு. எப்படி வந்து பகவானை வந்து நம்ம வந்து பாக்குறோமோ அதே மாதிரிதான் இந்த கோவில்ல இருக்கக்கூடிய அர்ச்சக விக்கிரமும் நம்ம வந்து பாக்குறோம். இந்த மாதிரிதான் வந்து அதனுடைய ஃபார்ம் வந்து அப்படிதான் அப்படின்ட்டு வந்து அவர் வந்து எப்படி வந்து பகவானுக்கு வந்து நம்ம நேரம் வந்து பார்க்கும்போது அவருக்கு என்னெல்லாம் குவாலிட்டிஸ் இருக்கோ, என்னெல்லாம் மாதிரி தன்மைகள்லாம் அவர்கிட்ட இருக்கோ, அதே மாதிரிதான் வந்து கோவில்ல வந்து பிரதிஷ்டை பண்ணக்கூடிய விக்கிரகத்துக்கும் இருக்கின்றது. அது அப்படியே வந்து உயிர் வருகின்றது. அந்த அந்த மந்திரங்கள்லாம் சொல்ல சொல்ல என்ன ஆகும், அதோட வைப்ரேஷன் எல்லாம் சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா அந்த விக்கிரகத்துக்கு வந்து உயிர் வந்து வருது. அதனாலதான் வந்து சில இடத்துல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க போன நான் வேண்டினேன், எனக்கு வந்து உடனே எனக்கு எல்லாமே நடந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால அந்த கோவிலுக்கு போங்க, இது இந்த மாதிரி வேண்டிக்கோங்க அப்படின்ட்டுலாம் வந்து சொல்றாங்க. நாம ஆனா பகவானை வந்து எதுக்கு நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை நிறைவேற்றுங்க, இது நிறைவேற்றுங்க அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்றாங்க. அன்னைக்கு கூட யாரோ வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த ஹோமம் வளர்க்க சொன்னாங்க. ஹோமம் வளர்த்தாச்சு அப்படின்னா வந்து அந்த உங்களுக்கு வந்து பேரனோ பேத்தியோ வந்து பிறப்பாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா அதுதான் இங்க இதுலயே வந்து சொல்றாங்க. ஆனா நம்ம வந்து இந்த சின்ன சின்ன இதுக்காக அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடு அப்படின்ட்டு பகவான் வந்து நம்ம வேண்டுறோம். அதனாலதான் பகவான் வந்து புன்மறுவல் பூக்கொண்டோட வந்து சொல்றாரு, நான் உனக்கும் வந்து இதுல வந்து தரலான்னு பார்த்தேன், நானு லாரியிலயோ இல்ல பெரிய டேங்கர் மூலமா உனக்கு வந்து கருணையை வந்து பொழியலான்னு பாக்குறேன், ஆனா நீ ஸ்பூன்ல என்னோட கருணையை கேட்கறியே அப்படின்ட்டு பகவானே எனக்கு அந்த வேலையை வாங்கி கொடு, நான் உனக்கு ஒரு நல்ல பொசிஷன் கொடுக்கலான்னு பார்த்தா நீ எனக்கு வேலையை வாங்கி கொடு அப்படின்ட்டு சொல்லி 5000 10,000 சம்பாதிக்கக்கூடிய அந்த வேலையை வாங்கி கொடு அப்படின்றிய அப்படின்ட்டு பகவானுக்கு அது இதாகும். பகவானை வந்து அது எப்ப இப்ப புரியும் அப்படின்னா, பகவானை வந்து நம்ம அவருடைய ஞானம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சாதான் நம்ம வந்து கேட்பதில் பெரிதினும் கேள் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதாவது பகவானே நான் இந்த கேட்கறது இந்த ஜடபூமி சம்பந்தப்பட்டமான எந்த ஆசையும் எனக்கு வேண்டாம், உங்ககிட்ட வரணும், அதுக்கு என்னெல்லாம் நீ எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணு, உன்கிட்ட நான் வந்து சேர்றதுக்கான மார்க்கத்தை எனக்கு வந்து நீ எனக்கு வழிகாட்டுதல் நீ வந்து பண்ணி கொடு அப்படின்ட்டு நம்ம அந்த இதுல தான் நம்ம வந்து கேட்கணுமா ஒழிய, இந்த ஜடபூமியில நம்ம இருக்க போற நாட்கள் வந்து ஆண்டுகள் எவ்வளவு அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. இது வந்து அசாஸ்வதம், துக்காலையும் அசாஸ்வதம் வந்து துக்கமும் இன்பமும் வந்து மாறி மாறி வரக்கூடிய இடத்துல எனக்கு வந்து இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆயுள வந்து இங்க நீட்டிக்கிறதோட நம்ம வந்து பகவானுடைய பாதார விந்தங்கள்ல அடையிறதுக்கான அந்த மார்க்கத்தை நம்ம எனக்கு கொடு அப்படின்ட்டு கேட்கறதா பகவானுடைய விருப்பம். ஏன்னா அவர் வந்து எல்லாரையும் எங்கிட்டேன்னு வந்தீங்க, எங்கிட்ட தான் திரும்பி வரணும் அப்படின்ட்டு அவர் வந்து see his words. Those who see this form with their imperfect eyes as material only are கனிஷ்டதிகாரி. கனிஷ்டதிகாரிகளுக்கு தான் எல்லாருமே வந்து நான் கோவில் போறேன், எனக்கு வந்து அர்ச்சனை பண்றேன், என் பையன் பேர்ல அர்ச்சனை பண்றேன், என்னோட பேத்தி பேர்ல அர்ச்சனை பண்றேன் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து அது என்ன அப்படின்னா அர்ச்சனை பண்றது அப்படின்னா பகவானுக்கு நம்ம வந்து அவருடைய நாமங்களை சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா நான் ஆட்டோமேட்டிக்கா அந்த வைப்ரேஷன் வந்து அந்த எந்த இது நம்ம இன்டென்ஷன் இருக்கோ அந்த இதுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. கேட்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இதெல்லாம் நம்ம கேட்டா வந்து எல்லாமே கேட்காதே நிறைய வந்து இருக்கு இல்லையா, நம்ம கேட்டு வந்து கொஞ்சம் வரும், கேட்காத நிறைய வரும். அதுதான் நம்ம வந்து we have to appreciate God அப்படின்ட்டு வந்து சொல்றோம். We should be very careful to appreciate the Archaka Vigraha form as the Lord himself. பகவானே அந்த இடத்துல இருக்க மாதிரி உயிர் பிச்சு இருக்க மாதிரி நம்ம வந்து அந்த வியூ பாயிண்ட்ல தான் நம்ம வந்து போகணும் அப்படின்ட்டே வந்து இதுதான் இங்க வந்து ஒரு
நம்ம பகவானை வந்து ஆராதிக்கும் போதும் அலங்காரம் பண்ணும் போதும் ஒருக்கு வந்து அதனாலதான் வந்து நிறைய இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அலங்காரம் பண்றதுக்கே ரொம்ப டைம் ஆகும். இதெல்லாம் பண்ணிடுவாங்க, அபிஷேகம்லாம் நிறைய வந்து கடகடன்னு எல்லாம் பண்ணிடுவாங்க. அலங்காரம் பண்றதுக்கு வந்து நேரம் ஆகும். ஏன் அப்படின்னா, இப்படி பண்ணா நல்லா இருக்குமா, அப்படி நல்லா இருப்பாரு, இப்படி நல்லா இருக்காரு, இந்த ட்ரெஸ் போட்டா நல்லா இருப்பாரா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்த்து பார்த்து பண்ணும்போது அந்த அழகுல வந்து நம்ம வந்து நம்மளோட டைம் வந்து மறந்து. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. அது பகவான் மேல ஈர்ப்பு இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த மாதிரியா இருக்கு. இப்ப பசி தாகம் எதுவுமே வந்து எடுக்காது. எப்படி வந்து பரீட்சைத் மகாராஜாக்கு வந்து தாகத்தினால அவர் வந்து இந்த சாபத்தை ஏற்றுக்கொண்டாரோ, ஆனா இவர்கிட்ட சுகதேவ கோஸ்வாமி என்ன கேட்கும் போது 7 நாளும் வந்து பசி தாகம் எதுவுமே இல்லாது, ஏன்னா அவருக்கு வந்து பிடிச்சமானது அப்படின்றது. அர்ச்சக விக்கிரம் அப்படின்றது சச்சிதானந்த விக்கிரக அப்படின்ற போது பகவானுடைய இட்டர்னல் ஃபார்ம், அதாவது என்றைக்கும் இருக்கக்கூடிய ஃபார்ம் தான் வந்து அது என்ன அப்படின்னா பகவான் சிச் ஆனந்தம். சத்துன்னு அது வந்து பாத்தீங்க அப்படின்னா டிரான்செண்டன்ட், அதாவது அப்சல்யூட் ட்ரூத். சித்துன்றது வந்து நாலேஜ். அடுத்தது வந்து ஆனந்த விக்கிரகம், ஆனந்தா அப்படின்னும் போது பிளிஸ் அப்படின்ட்டு வந்து சொன்ன பரமானந்தம் அப்படின்ட்டு. ஆனந்தம்ன்றதுக்கு நம்ம தமிழ்லயும் வந்து அதுலயே இருக்கிறதுனால ஆனந்தம்ன்றது நம்மளுக்கு என்னன்றது இதுலயும் பகவத்கீதையில பிரம்ம சமயத்துல இது வந்து சொல்றாங்க. பகவானுக்கு வந்து இதுதான் வேணும், அது இதை வச்சு இது இருந்தாதான் பகவான் வந்து நம்ம சாப்பிடுறத வந்து நம்ம நைவேத்தியம் வைக்கிறோம் இல்லையா, அதை வந்து எடுத்துப்பாரு அப்படின்னு கிடையாது. அவர் வந்து சாப்பிடுவாரா அப்படின்னு. அவருக்கு வந்து நம்மள மாதிரி வந்து அந்தந்த உறுப்பு நம்மளுக்கு வந்து பண்ற மாதிரி. இது வந்து மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கிறதுனால அந்தந்த உறுப்பு அதுதான் வந்து வேலை பண்ண. ஆனா பகவானுக்கு வந்து எந்த உறுப்பு ஒன்றாலும் எந்த ஒன்றாலும் கையால கூட நடந்து போயிடுவாரு, இல்ல கண்ணால கூட நடந்து போயிடுவாரு அவரு. அந்த மாதிரி இது நம்ம இங்க இருப்பாருன்னு நினைக்கிறோம். அடுத்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகுண்டத்துல வந்து இருப்பாரு. சோ அதுதான் அவருக்கு வந்து இதுதான் ஸ்பெசிபிக் ஆக்ஷன் கிடையாது, எல்லா ஆக்ஷனும் வந்து பண்ணக்கூடியது. அவர் ஹோல் பாடி வந்து எல்லா ஆக்ஷனும் வந்து பண்ணக்கூடியது. நம்மளுக்குதான் வந்து இந்த நாடி நரம்புகள் அதெல்லாம் வந்து இருக்கு, அவருக்கு வந்து அது எதுவுமே வந்து கிடையாது. அவருக்கு எல்லாமே வந்து ஆன்மீக உடம்பு அப்படின்ட்டு வந்து சுத்தம் அப்படின்ட்டு வந்து அவர் வந்து பியூர் ஆன்டிசெப்டிக். அவர் எங்கேயாவது வந்து அசுத்தமான ஒரு இடம் இருந்தது அப்படின்னா அவருடைய பார்வைப்பட்டாலும் அது சுத்தமாயிட்டது அப்படின்ட்டு. பகவானை வந்து எப்பவுமே வந்து இதோட கம்பேர் பண்ணுவாங்க, சூரியனோட வந்து கம்பேர் பண்ணுவாங்க. சூரியன் எப்படி வந்து எல்லா நம்மளுக்கு மழை எப்படி வருது அப்படின்னா இது வந்து எவாப்ரேஷன் மூலமா வந்து தண்ணி நீர்நிலைகள் இருக்குதுன்னா இதோட இவாப்ரேஷன் மூலமா வந்து மாய்ச்சர் வந்து ஃபார்ம் ஆகுது. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகுது, அது வந்து மழையாக வருகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. மழையாக வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா மழை நீர் வந்து எல்லா அசுத்தங்களையும் வந்து அடித்து செல்லும். இது வந்து எந்த ஒரு அசுத்தமான இது இருந்தா கூட, நாற்றம் இருந்தா கூட அதை வந்து கிளீன் பண்ணி கொடுக்கறது சூரியனோட வேலை அப்படின்ட்டு. அது போல வந்து பகவான் வந்து தூய்மையானவர் அப்படின்ட்டு வந்து இந்த இது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சென்னை இஸ்கான்ல கூட வந்து இது பகவானுக்கு வந்து இவரு பிரபுபாதருக்கு வந்து எப்பெல்லாம் வந்து இது இருக்கோ அவர் வந்து இந்த மாதிரி வந்து அவருக்கு வந்து ஆறுதல் சொல்லியும் அவருடைய ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ண வந்து அவரோட இது என்ன அப்படின்னா அவருக்காக வந்து அவர் விழுந்து அவருக்காக வந்து அவர் போய் யூஎஸ்ல போய் அவருக்கு வந்து எல்லாரையும் வந்து கிருஷ்ண கொண்டு இருந்தாங்க. பகவானுக்கு அவர் வந்து பண்ணினதுனால பகவான் எனக்கு சேவை பண்றான், அதனால அவனுக்கு நான் சேவை பண்ணணும் அப்படின்ட்டு பகவான் வந்து இதான் வந்து தாமோதர் லீலையை கூட வந்து சொல்லுவாங்க. பகவானை வந்து யாராலையும் வந்து கட்டி போட முடியாது. ஏன்னா யசோதம்மா கூட அவர் ஒரு தர்மம் வந்து கட்டி போடும்போது கயத்து கொண்டு வந்து கட்டி போடும்போது கூட என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டு விரல் இது வந்து கம்மியாகும். எப்போ நிறைய மாடு கட்சிக்கும் 9 லட்சம் மாடுகள் இருந்தது நந்த மகாராஜ் இதுல. ஒரு தர்மம் வந்து கயிறு கொண்டு வரும்போதும் அந்த இது வந்து கயிறு வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 விரல் கட்டையில வந்து கம்மியா இருக்கு, டைப் இது பண்ண முடியாது, முடிச்சு போட முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலையில இருந்தார். பகவானை வந்து யாராலையும் வந்து கட்டுப்பட அவரா நினைச்சாதான் வந்து அவர் வந்து அம்மா வந்து இவ்வளவு டயர்ட் ஆயிடுறாங்களே, இவ்வளவு ஓடி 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 டயர்ட் ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னை வந்து கட்டுப்படுத்திக்கிறாரு. கட்டுப்படுத்தி கட்டுண்டு ஆகின்றார் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இப்போ உடனே யசோதம்மா வந்து கட்டும்போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க நிறைய கயிறு வந்து மிஞ்சி போயிடும்.
இது எல்லாமே வந்து மாதுரி ரசத்தினால பகவான் இந்த ரசம் சொல்றேன் வாத்சல்ய ரசம். அம்மா எல்லாம் பாக்குறது வந்து வாத்சல்ய ரசம் மூலமா வந்து பார்ப்பாங்க. இதே வந்து கோபிகைகள்லாம் வந்து மாத்துரிய ரசத்துல. அப்பாப வித்தம், அப்பாப்பம்னா பாப்பம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தெரியும், பாவம் பண்ணிடுது. ஆனா பகவான் வந்து அந்த மாதிரி வந்து கிடையாது. ஆன்டிசெப்டிக். அனிசி அண்ட் பரிமு. கிருஷ்ணா இஸ் செல்ஃப் சஃபிஷியன்ட். அவருக்கு வந்து இது கிடையாது, தன்னிறைவை பற்றி. அவருக்கு வந்து பட் நோ ஒன் நோஸ் ஹிம். யாருக்குமே அவரை பத்தி வந்து தெரியாது அப்படின்னு வந்து பரிபு அப்படின்னா இஸ் ஆல்சோ தி கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல். அவருக்கு இணையானவர் சமமானவர் யாருமே வந்து கிடையாது அப்படின்ட்டு எனக்கு வந்து சொல்றாங்க. அதர் லிவிங் பீயிங்ஸ் ஆர் டிஸ்கிரைப்ட் ஹியர் அஸ் பெக்கர்ஸ். பெக்கர்ஸ்ன்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு, எல்லாருமே வந்து நம்ம எல்லாருமே வந்து பெக்கர்ஸ் தான். என்ன பகவான் வந்து பார்த்த உடனே அதை கொடு இது கொடு. யாராவது நீங்க வந்து கேள்வி கேட்கும் போது என்ன கேட்பாங்க, நீ சப்போஸ் பகவான் வந்து உன் முன்னாடி இருந்தானா நீ என்ன கேட்ப அப்படின்னு தானே கேட்பாங்க. கேட்டிருக்கீங்களா? உன் பகவான் வந்து உனக்கு முன்னாடி வந்து நின்றாருன்னா நீ என்ன கேட்ப? பகவான் ஐடென்டிஃபை பண்ணவே தெரியாது நிறைய பேருக்கு. தெரியாது, பட் இருந்தாலும் அவங்க வந்து கேட்பாங்க இல்லையா, பகவான் உனக்கு முன்னாடி வந்து நின்றாருன்னா நீ என்ன கேட்ப அப்படின்னு கேட்பாங்க இல்லையா. நிறைய வந்து கதைகள்லாமும் நம்ம வந்து கேட்டிருக்கோம். சோ நம்ம வந்து அது கேட்பேன் இது கேட்கிறோம் அப்படின்னு. நீ ஏன் எனக்கு வேணும் அப்படின்ட்டு வந்து கேட்கறவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா பகவான் வச்சு அதுதான் இந்த அர்ஜுனர் வந்து பண்ணினார். துரியோதனனும் அர்ஜுனனும் வந்து பகவானை வந்து போரு இது போது கேட்கறதுக்காக போறாங்க. அர்ஜுனன் வந்து துரியோதனன் என்ன பண்றான், அவனோட படைகள்லாம் எனக்கு கொடுத்துரு, அது போரும் எனக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அர்ஜுனன் என்ன சொல்ற, கண்ணா நீ என்னோடய இரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஏன்னா அவருக்கு வந்து அதுதான் வந்து நிலைத்து நிற்கக்கூடியது அப்படின்றது அவருக்கு ஒரு ஞானம் வந்து இருந்ததுனால பகவான் தன்னோட இருக்கணும் அப்படின்ட்டு வந்து விருப்பப்பட்டார். அவருடைய விருப்பம் என்னமோ அதை நிறைவேற்றினார் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ பெக்கர்ஸ் எல்லா உயிர் வழிகளும் என்ன அப்படின்னு, எல்லாருமே வந்து பிச்சைக்காரர்கள் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது வேணும் இது வேணும் அப்படின்ட்டு வந்து கேட்கறதுதான் வந்து. ஆனா பகவான் என்ன பண்றாரு, நீ என்ன கேட்கிறேன் அதை கொடுத்துடுறேன் அப்படின்னு தான் வந்து சொல்றாரு. கொடுக்க மாட்டேன்னு சொல்லல, எல்லாமே வந்து எல்லாருக்குமே வந்து சப்ளை பண்றாரு எல்லாமே. If the entities were equal to Lord in potency, there would be no question of their begging from the Lord, even so-called liberation அப்படின்ட்டு வந்து எல்லாருமே வந்து பகவானுடைய, நாம வந்து பகவான்ல இருந்து பின்ன பகுதிகள் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நம்ம வந்து எதுவுமே நம்ம வந்து கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஈவன் லிபரேஷன் கூட, முக்தி கூட நம்ம கேட்கணும்ன்ற அவசியமே கிடையாது. அவராவே பார்த்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு அப்படின்ட்டு. அதாவது போன ஸ்லைட கொஞ்சம் காமிங்க. ஏதோ அப்பா பண்ணது வந்து சரியா பாக்கல. முன்னாடி ஸ்லைடு, இது முன்னாடி ஸ்லைடு. அப்பாப்பா அப்படின்னா பாபமற்றவர். இதான அப்பாபவித். அப்பாபவித். The sin cannot touch him. பாவங்கள் அப்படின்றது ஒண்ணும் தொடங்கும் இது கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படி வந்து ராமர் வந்து விபீஷணரை வந்து இவரை வந்து வாலியை வந்து மறைஞ்சிருந்து கொண்டார் இல்லையா. எல்லாருமே வந்து வாதிடுவாங்களே இல்லையா. இப்போ வந்து எந்த ஒரு பட்டிமன்றம் வச்சாலும் வாலியை மறைஞ்சிருந்து கொண்டுட்டு சரியான இதுவா அப்படின்ட்டு ஒரு என்ன சொல்றது, பட்டிமன்றம் பட்டிமன்றத்துல வரும். அது வந்து இந்த தலைப்பே வந்து அப்படிதான் வந்து கொடுப்பாங்க, சரியா தவறா அப்படின்ற மாதிரி வந்து கொடுப்பாங்க. அது வந்து பாவம் இல்லையா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது வந்து பாவம் கிடையாது. எப்படி வந்து பீஷ்மரையும் அப்புறம் வந்து அவர் சொல்றாரு இல்லையா, யுதிஷ்டர் கிட்ட வந்து சொல்றாரு, இந்த அஸ்வத்தாமன் என்னும் யானை, அஸ்வத்தாமன் இறந்து விட்டான் அப்படின்னு நீ வந்து சொல்லு அப்படின்ட்டு சொன்னா யுதிஷ்டர் என்ன சொல்றாரு, நான் சொல்ல மாட்டேன், போய் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சரி நீ சொல்லு, நீ சொல்றபடி சொல்லு, நான் மேனேஜ் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து அஸ்வத்தாமன் என்ற யானை குஞ்சு, அது வந்து சன்ஸ்கிரிட்ல வந்து யானைக்கு வந்து ஒரு இது இருக்கு, அஸ்வத்தாம அததான் குஞ்சரக அந்த இது மாதாஜி. அந்த குஞ்சரக அப்படின்ட்டு வந்து சொல்லும் போது அந்த இது வந்து யானையை வந்து இது பண்ணிடுவாரு. அந்த யானை வர சமயத்துல சத்தம் வந்து ஜாஸ்தியா போயிடும். அப்ப அஸ்வத்தாமன் இறந்து விட்டான் அப்படின்றதுதான் வந்து இவருக்கு வந்து கேட்கும், துரோணருக்கு. அது வந்து பாவமான செயலா இல்ல பாவமற்ற செயலா அப்படின்னு வந்து பாவமற்ற செயல் தான் அப்படின்ட்டு. ஏன்னா அது ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு செயல் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதான் வந்து இங்க வந்து சொல்றாரு, sin cannot touch him. அவர் வந்து பாவம் அப்படின்னு நம்ம எதெல்லாம் வந்து சொல்லணுமோ அதை வந்து அவருக்கு வந்து தெரியும்.
எந்த ஒரு நன்மை வந்து தரக்கூடியது எதுவுமே வந்து பாவ செயல் வந்து கிடையாது அப்படின்ட்டு அதே மாதாஜி மாதிரி ராமர் கூட சத்திரிய தர்மம் தான் மாதாஜி ஃபாலோ பண்ணாங்க. அது வேற டிபேட் பண்றாங்க. சத்திரிய தர்மம் தான். அப்போ என்ன சொல்லுவாங்க, மறைஞ்சிருந்து கொள்றது. ஏன்னா அவரு மாதாஜி அது வந்து மிருகத்தோட வந்துட்டு நேருக்கு நேர் சண்டை போடக்கூடாதுன்னு ஒரு இது இருக்கான், யுத்தம் பண்ணக்கூடாதுன்னு. அந்த விதிப்படி இது சரின்னு சொல்லிட்டு வந்து ஆர்கியூ பண்றவங்களும் இருக்காங்க. அந்த டிபேட்ல வந்துட்டு இத சொல்லுவாங்க, எல்லாரும் மறைந்து இருந்து. ஆனா வாலி வந்து இது குரங்கு ஒரு விலங்கினம், அதோடு வந்து ஒரு சத்திரியம் வந்துட்டு நேருக்கு நேராக சண்டை போடக்கூடாது, வேட்டையாடுற மாதிரி தான் ஆடணும், அதனாலதான் மறைஞ்சிருந்து பண்ணாரு, அதனால அவர் பண்றதுதான் அவர் பண்ணது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி விவாதிப்பாங்க. ஆனா பாலிக்கு வந்து வரன் வந்து இருக்கு. என்ன அப்படின்னா, தன்னை ஏத்தாப்பல் யார் இருக்காரோ அதனோட பன்மடங்கு அவருடைய சக்தி வந்து அவருக்கு வந்து வந்துருமா. ஆமா ஆமா, பாதி போயிடும். ஆமா, அதனாலதான் அவர் வந்து இது பண்ணார், மறைஞ்சிருந்து தாக்குதல் வந்து இது பண்ணார். நிறைய பேர் வந்து அது பாவ செயல் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா அல்டிமேட்டா என்ன தெரிய வருது அப்படின்னா, அவன் என்ன ஒன்னாலும் தப்பு பண்ணானா நீ அவனை கொலை பண்றது தப்பு அப்படின்ற மாதிரி. இப்ப வந்து ஒரு பொண்ணு வந்து நடந்து போயிட்டு இருக்கா ராத்திரியில, அவளை வந்து இது பலவந்தப்படுத்துற மாதிரி யாராவது வந்தாச்சு அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து தன்கிட்ட இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கத்தியோ ஏதோ ஒண்ணு வச்சு அந்த பையனை வந்து ஏதோ ஒரு ஆளை வந்து கொன்னுடா அப்படின்னா அந்த பொண்ணைத்தான் வந்து எடுத்துப்பாங்களே ஒழிய அவன் என்ன பண்ணான்றது வந்து ஸ்கிரிப்சர்ஸ் படிக்காம மூவி சீரியல்ஸ் பார்த்துட்டு ஜட்ஜ் பண்ணுவாங்க மாதாஜி. ஆமா ஆமா ஆமா, அதுதான் வந்து சொல்றாங்க. இது வந்து என்ன அப்படின்னா ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கணும்னா உங்களுக்கு வந்து பொறுமை வேணும். ஏன்னா அவங்க யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, கேள்வி ஏதோ ஹியரன்சின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் அவங்க சொன்னாங்க, அது கேள்விப்பட்டேன், சரி நீ உண்மையை சொல்லி எங்க சாட்சி சொல்லு, ஆத்தென்டிசிட்டி கேளு அப்படின்னு, அதுக்கு வந்து ப்ரூஃப் கொடு அப்படின்னு சொன்னா அந்த இடத்த விட்டு நழுவிடு. தெரியாது, ப்ரூஃப் கிடையாது அவங்க கிட்ட. இதான் அந்த பகவான் கிட்ட வந்து பாவம் எதுவுமே வந்து தொடாது அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. மனிசி பரிபு, மனிசி அப்படின்றது வந்து செல்ஃப் சஃபிஷியன்ட். பகவானுக்கு வந்து இது தேவை அது தேவை அப்படின்றது வந்து கிடையாது. அவருக்கு எல்லாமே அவர்கிட்ட வந்து இருக்கு. அவரை வந்து யாருக்குமே வந்து அதை பத்தி வந்து தெரியாது. பரிபு அப்படின்றது இஸ் எ கிரேட்டஸ்ட். அவருக்கு ஒப்பிட்டவர் சமமானவர் யாரும் கிடையாது அப்படின்ட்டே வந்து நாம எல்லாருமே வந்து பிச்சைக்காரர். யதாத் யதாத் தத்யாத் யதாத் அப்படின்ட்டு வந்து அதாவது நீ என்னெல்லாம் கேட்கறியோ அது நான் வந்து கொடுத்துடுறேன் அப்படின்றது. Has been supplying goods to the living entities since the time immemorial. The word means in pursuance with, indicating that Lord rewards the entities just என்னெல்லாம் ஆசைப்படுறனோ அதெல்லாம் வந்து பகவான் வந்து கொடுப்பாரு. நியாயமான ஆசையா இருக்காரு. A living entity decides something and the Lord supplies the object of that desire in proportion to one's qualification. இதான் வந்து சொல்றாங்க. இப்ப நான் வந்து ஜட்ஜ் ஆகணும் அப்படின்னா, நீதிபதி இது சுப்ரீம் கோர்ட்டோட ஆர் ஹைகோர்ட்டோட ஜட்ஜ் ஆகணும் அப்படின்னா அதுக்குண்டா எனக்கு வந்து குவாலிஃபிகேஷன் இருந்தாதான் நான் வந்து பண்ண முடியும். அதுக்கு வந்து எனக்கு வந்து யாராவது வந்து அந்த சிபாரிசும் வந்து பண்ணணும். அப்பதான் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண. எப்படி நம்ம குரும வந்து ரெக்கமெண்ட் பண்றாரு, இந்த பக்தன் வந்து எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு வந்து பகவான் கிட்ட வந்து ரெக்கமெண்ட் பண்றாரு. பகவான் வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டு அவரை வந்து கிரகிச்சுக்கிறார். சொல்லுவாங்களே மாதாஜி, அதானே டிசைர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமா ஆமா, அதுதானே. ஆமா, இதான் நம்ம என்ன விருப்பமோ அதுக்கு தகுதி இருக்கா இல்லையாங்கிறத முதல்ல பாத்துக்கோ அப்படிங்கிறது. ஆமா, அதுக்கு தகுதி இருக்கணும். நம்ம எதுக்கு ஆசைப்படுறோமோ அதுக்கு தகுதி. நான் சொல்ல எப்பவுமே வந்து நான் இந்த காலேஜஸ்ல எல்லாம் வந்து பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் பண்ணும்போது லாஸ்ட் டே நீங்க வந்து இன்டர்வியூ வைப்பாங்க, மாக் இன்டர்வியூன்ற மாதிரி. பசங்கிட்ட கேட்பேன் நான், ஓகே யூ டெல் மீ வாட் டு யூ எக்ஸ்பெக்ட் ஃப்ரம் த கம்பெனி, ஹவு மச் சேலரி டு யூ எக்ஸ்பெக்ட் ஃப்ரம் த கம்பெனி அப்படின்னா அவன் வந்து அந்த நாலேஜே இல்லை அவனுக்கு. அந்த கம்பெனினா எவ்வளோ, என்ன இது, என்ன டேர்ன் ஓவர் இருக்கு, என்னெல்லாம் ப்ரொடியூஸ் பண்றாங்க, அதை பத்தி அதுவுமே வந்து நாலேஜ். உடனே அவன் வந்து ஐ வுட் லைக் டு ஹாவ் 50,000 as my basic salary அப்படின்னு.
நான் சொன்ன கண்ட்ரி எல்லாம் முடிச்சிட்ட அப்புறம் நான் கூப்பிட்டுட்டு நீ வந்து உனக்கு அது குவாலிஃபைடான்னு பாரு, நீ ஒரு நியூ என்ட்ரிக்கு யாராவது தருவாங்களா? அப்ப நான் உன்னோட கம்பெனில நான் நியூ என்ட்ரியா ஒரு கம்பெனிக்கு வரேன், நீ எனக்கு தருவியான்னு கேட்டேன். என்னை பத்தி எதுவுமே தெரியாது, ஆனா 50,000 மாத்திரம் சேலரி தா அப்படின்னு சொன்னா நீ கொடுத்துருவியான்னு கேட்டேன். என்னோட ஒர்க் கல்ச்சர் எப்படின்றது தெரியாது, என்னோட ஸ்டாண்டர்ட் எப்படி தெரியாது, என்னோட குவாலிட்டி எப்படின்றது தெரியாது. அப்படின்னும் போது நீ கொடுத்துருவியான்னு கேட்டேன். சில கம்பெனில ஆனுவல் அப்ரைசல் வந்துட்டு செல்ஃப் அப்ரைசல் பண்ணணும். உனக்கு இன்கிரிமெண்ட் கொடுக்கணும்னா எவ்வளவு கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னா அதுக்கு வந்து இது பண்ணி நிறைய பேருக்கு எழுதவே தெரியாது. அதெல்லாம் இருக்கு. அந்த ஒரு அந்த என்ன சொல்றது, ஈவன் சோ கால்டு எஃபிஷியன்ட் எக்ஸிக்யூட்டிவே வந்துட்டு இந்த இதுல வந்துட்டு அவங்க எழுதுறதுல ஃபிளா இருக்கும். அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த என்ன சொல்றது, மெக்கானிக்கலா வந்து பண்றாங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்க கான்செப்ட் இது பண்ணாம அவங்க பாட்டுக்கு பண்ணுவாங்க. இப்ப நம்ம இந்த இடத்துல நடக்கிறது எல்லாமே என்ன அப்படின்னா ஹியரன்சி தான். எந்த ஒரு அதிகாரியும் வந்து அந்த என்ன ஒர்க் பண்றானோ அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு அவன் எப்படி ஒர்க் பண்றான்னு போய் பார்த்தா அவனை பத்தி வந்து தெரியும். அவன் என்ன அப்படின்னா அவனுக்கும் சில ஜிங்க் செக் வச்சுட்டு இருப்பான். அவன் என்ன சொல்றானோ அவனை பத்தி அதை பத்தி பேஸ் பண்ணி தான் இவங்க வந்து அப்ரைசலே வந்து போடுவாங்க. ஆனா வெளியே வெளியே இங்க வந்து அந்த மாதிரி கிடையாது. இங்க வந்து என்ன அப்படின்னா இங்க வந்து நம்ம எல்லாமே வந்து நம்மளுக்குன்னு தனியா கொஞ்சம் பேர் வச்சுட்டு இருப்போம், நம்மளுக்கு வேண்டியவங்க அப்படின்ட்டு. அவங்க என்ன சொல்றாங்களோ இன்னொருத்தரை பத்தி அதை பேஸ் பண்ணிதான் நம்ம போடுவோம். ஆனா வெளிநாட்டுல அந்த மாதிரி கிடையாது. அதனாலதான் ஏன் எல்லாருமே வந்து வெளிநாட்டுக்கு போறாங்க அப்படின்னா அங்க வந்து ஓனரா இருந்தாலும் he will be there in the spot. அதனால யாருமே வந்து போட்டு கொடுக்கறதோ தூபம் பண்றதோ எதுவுமே வந்து பண்ண முடியாது. அவனுக்கு வந்து நேரடியா இந்தியாவில ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இந்த குவாலிட்டிஸ் இந்தியாவிலதான் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. வேற எங்கேயுமே சொன்ன மாதிரி அவன் வேலையை பார்த்துன்னு போவான். நம்ம நாட்டுல இது வந்து ஓவர். ஏன் அப்படின்னா அதுக்கு வந்து அதை தொட போறாங்கல்ல அவன், அதனால்தான் உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து பொறாமை இதெல்லாம் வந்து வரும். அதனாலதான் அதெல்லாம் வளருது சொல்ற மாதிரி. அதெல்லாம் அவன் வேலை பார்த்துன்னு போயிட்டான்னா அதெல்லாம் வரவே வராது. ஆமா. அதான் இங்க வந்து ஹைகோர்ட் ஜட்ஜி எப்படி அப்பாயிண்ட் பண்றாங்க அப்படின்றது வந்து சொல்றாங்க. என்ன சுப்பீரியர் போஸ்ட் அது அப்படின்னும் போது அதுக்கு தகுதியானவர்கள் தான் நம்ம அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்றது. unless we know our constitution position, அதாவது நாமளே வந்து பிச்சைக்காரங்க, நம்மளுடைய பொசிஷன் எப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம வந்து என்னன்றது கேட்க முடியும். எனக்கு ஒண்ணுமே இல்லை, நான் வந்து ஒண்ணுமே எனக்கு பக்தியே கிடையாது, ஆனா பகவானே நான் உங்ககிட்ட வரணும் அப்படின்னு சொன்னா பகவான் என்ன பண்ணுவாரு, முதல்ல பக்தியை வளர்த்துன்னு வா, அப்புறம் நீ வந்து வரலாம் என்கிட்ட அப்படின்றதுதான் வந்து குரு மூலமா வந்து அதுக்கு நம்ம குரு கிட்ட நம்ம அதுதான் இங்க வந்து கொஸ்டின்ஸ் வந்து இருக்கு. எக்ஸ்பிளைன் த மீனிங் ஆஃப் சுத்தம் அபாபவித். சுத்தம்ன்றது வந்து பரிசுத்தமானவர், அபாபம் நம்ம பாபம் வந்து அவரை தீண்டாது அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. How is the Lord unembodied? இது 2 கேள்விகள் தான். ரெண்டே கேள்விதான் மாதாஜி. ரெண்டே கேள்விதான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம் இல்லையா? நான் வந்து அந்த இது ஷேர் பண்றேன், நானு இந்த பிபிடி வந்து ஷேர் பண்றேன் குரூப்ல. எல்லாமே 18 வரைக்கும் இருக்கு. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। माताजी हरे कृष्णा। हरे कृष्णा।